Father, we bless your name, O God. Thagappune, mai nandriyodu thudikkirom. Neere engal devan, Yehovah ire. Thevigalellam sandikkiravar. Yehovah Shammah, engalodu kooda irukkiravar. Jehovah Shammah, you are with us, O God. Oru naal engalai kaividada nesu. Your presence is guaranteed, O God. Always you are with us. எப்பொழுதும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. உங்க நாமத்தை உயர்த்தி ஆராதிக்கிறோம். ஜெஹோவா ஜைரா, மை ப்ரொவைடர், யூ மோர் தென் எனஃப் ஃபார் மீ. ஜெஹோவா ராஃபா, You are my healer. By your stripes I have been set free. Jehovah Shammah, God, you are with me. You never leave nor forsake me. You're more than enough. You're more than enough. You're more than enough for me. You're more than enough. You're more than enough. You're more than enough for me. Jehovah El Shaddai, God Almighty, you're more than enough for me. Yes, my brother, my sister, Jesus is more than enough for us. Is more than enough. அவர் நமக்கு போதுமானவர். எல்லாவற்றிலும் அவர் நமக்கு போதுமானவர். Jehovah El Shaddai, God Almighty, you're more than enough for me. Jehovah Nissi, you are my banner. In you I am complete and safe. Jehovah Raha, Shepherd Almighty, on your pastures I live and grow. You're more than enough. You're Come on, everyone together, sing with me. You're more than enough. You're more than enough for me. You're more than enough. You're more than enough. You're more than enough for me. Jehovah, Master and Lord of all, you're more than enough for me. Jehovah Elyon, you're the most high. There are none to compare with you. Jehovah Shalom, peace of God with me. He shall come in all storms in vain. You're more than enough. You're more than enough. Come on, sing with me. You're more than enough for me. A little louder. Raise your voice and sing. More than enough. You're more than enough. You're more than enough for me. You're more than enough. You're more than enough. You're more than enough. You're more than enough for me. Yehovah Yireh,
யெகோவா ஷம்மா எங்களோடு இருப்பவர் நீரென்றென்றும் எங்களோடு இருப்பீர் யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வம் உம் தழும்புகளால் சுகமானே யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வம் உம் தழும்புகள சுகமானே யெகோவா ராப்பா யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வம் உம் தழும்புகள சுகமானே யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வம் உம் தழும்புகள சுகமானே மாத்திரம் போதும் சொல்லுமா நீர் மாத்திரம் போதும் எனக்கு நீர் மாத்திரம் போதுமே நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் எனக்கு நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் எனக்கு நீர் மாத்திரம் போதும் எங்க வாழ்க்கையில நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் எனக்கு நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் நீர் மாத்திரம் போதும் எனக்கு You're more than enough for me, Lord. Thank you, Father. We bless you. Nee maatra saaku. நீ மாத்திர சாக்கு நீ மாத்திர சாக்கு நனகே எஸ் லார்ட் யோ மோர் தன் எனஃப் நீ மாத்திர சாக்கு எல்லாரும் எழுதுவே நீ மாத்திர சாக்கு நீ மாத்திர சாக்கு நனகே பிரியமானவர்களே வாழ்க்கையில் அவர் நமக்கு போதுமானவர் is more than enough for us amen avar namakku podumanavar avar nammodu kuda irukkira ullathin aalathirundhu avarude mugathai nokki paarthu solva andavare engalukku andavar jeevanai koduthegalai meettukondavar rathathinaalegalai meettukonda devi engalai kaakkiravar nee thoonguvathum illai uranguvathum illai swami kathani nallavar ninna pranava needi ನನ್ನನ್ನು ಬದುಕಿಸಿದೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನ್ನ ರಕ್ತವ ಸುರಿದು ರಕ್ಷಣೆಯ ನೀಡಿರುವೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನನ್ನ ಬಾಳಿಗೆ ಬೆಳಕು ನೀ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಡೆಯುವೆ ನನ್ನನ್ನು ಕೈ ಬಿಡದೆ ನನ್ನ ಕಾಯುವ ದೇವರೇ ನನ್ನ ಬಾಳಿಗೆ ಬೆಳಕು ನೀ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಡೆಯುವೆ ನನ್ನನ್ನು ಕೈ ಬಿಡದೆ ನನ್ನ ಕಾಯುವ ಎಲ್ಲರೂ ಶಿರಳೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಅಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಅಪ್ಪ ನಿನಗೆ ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ
ನನಗಾಗಿ ಉತ್ತವ ಮಾಡಿ ಜಯಿಸಿದಾತನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಪ್ರಾರ್ಥನೆಯ ಕೇಳಿ ವೈರಿಗಳ ಚದುರಿಸಿದೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನನ್ನ ಬಾಳಿಗೆ ಬೆಳಕು ನೀ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಡೆಯುವೆ ನನ್ನನ್ನು ಕೈ ಬಿಡದೆ ನನ್ನ ಕಾಯುವ ದೇವರೇ ನನ್ನ ಬಾಳಿಗೆ ಬೆಳಕು ನೀ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಡೆಯುವೆ ನನ್ನನ್ನು ಕೈ ಬಿಡದೆ ನನ್ನ ಕಾಯುವ ದೇವರೇ ನನ್ನ ಬಾಳಿಗೆ ಬೆಳಕು ನೀ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಡೆಯುವೆ ನನ್ನನ್ನು ಕೈ ಬಿಡದೆ ನನ್ನ ಕಾಯುವ ದೇವರೇ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿಮಗೆ ಆರಾಧನೆ ಜೀವಂತ ಕಾಲವಿಲ್ಲ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಜೀವಂತ ಕಾಲವಿಲ್ಲ ಜೀವಂತ ಕಾಲವಿಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾ ಹೃದಯದ ಅಂತರಾಳದಿಂದ ಹೇಳೋರು ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಅಪ್ಪ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಎಲ್ಲ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲೂ ತಾಯಿಯಂತೆ ಜೊತೆಯಲ್ಲಿದ್ದು ನಮ್ಮನ್ನು ಸಂತೈಸುವ ದೇವರು ಇಡೀ ಲೋಕವು ಇವತ್ತು ಕಣ್ಣೀರಿನಿಂದ ತುಂಬಿದೆ. ಎಲ್ಲ ಕಡೆಗಳ ಕಣ್ಣೀರು, ಜನರು ಕಣ್ಣೀರಿನಿಂದ ಅರಚುವಂಥ ಶಬ್ದಗಳು ಪ್ರತಿ ದಿನ ನಮ್ಮ ಕಿವಿಗಳಲ್ಲಿ ಬೀಳುತ್ತಿದೆ. ವೇದನೆ, ಯಾರಿಗೂ ಏನು ಮಾಡಲಿಕ್ಕಾಗದಂಥ ಪರಿಸ್ಥಿತಿ. ನನ್ನ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕಾಯುವ ಆತನು, ಆತನು ನಮ್ಮನ್ನು ಜೊತೆಯಲ್ಲಿದ್ದು ನಮ್ಮ ನಡೆಸುವ ಆತನು. ಹೇಳನುವೇ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲಿ ತಾಯಿಯಂತೆ ಸಂತೈಸಿದೆ ನಿಮಗೆ ಆರಾಧನೆ ಕಷ್ಟದ ಸಮಯದಲ್ಲಿ ತಂದೆಯಂತೆ ಪೋಷಿಸಿದೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಕಣ್ಣೀರಿನ ಸಮಯದಲ್ಲಿ ತಾಯಿಯಂತೆ ಸಂತೈಸುವೆ ನಿಮಗೆ ಆರಾಧನೆ ಕಷ್ಟದ ಸಮಯದಲ್ಲಿ ತಂದೆಯಂತೆ ನಿಮಗೆ ಓ ಎಸ್ ಲೋ ನೀರುವುದರಿಂದಲೇ ನಾ ಬದುಕುತ್ತಲಿರುವೆನು ನಿನ್ನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ನಾಶವಾಗಿರುವೆನು ನೀರುವುದರಿಂದಲೇ ಓ ಎಸ್ ಲೋನಲ್ಲಿರುವೆನು ನೀನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ಎಂದು ನಾಶವಾಗಿರುವೆನು ನೀರುವುದರಿಂದಲೇ ನಾ ಬದುಕುತ್ತಲಿರುವೆನು ನೀನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ಎಂದು ನಾಶವಾಗಿರುವೆನು ನಿನಗೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಸುಂದ ಕಾಲವೆಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಯೇಸುವೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಯೇಸುವೆ ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ
ನೀರುವುದರಿಂದಲೇ ನಾ ಬದುಕುತ್ತಲಿರುವೆನು, ನೀನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ಎಂದು ನಾಶವಾಗಿರುವೆನು. ಯೆರೆಮೀಯನು ತನ್ನ ಜನರೊಂದಿಗೆ ಸೇರಿ ಹೇಳುತ್ತಾನೆ, ಪ್ರಲಾಪಗಳು 3:22, ನಾವು ನಿಂತಿರುವುದು ನಾಶವಾಗದೇ ಇರುವಂಥದ್ದು ನಿನ್ನ ಕೃಪೆ ಮಾತ್ರವೇ ಅಪ್ಪ. ಇವತ್ತು ಜೀವದಿದ್ದಿದ್ದೀರಾ, ನಿಮ್ಮ ನನ್ನ ಸ್ವಂತ ಬಲ ಅಲ್ಲ, ನಾವು ಮಾಡಿದ ಪುಣ್ಯ ಕಾರ್ಯಗಳಿಂದಲ್ಲ, ನಾವೆಲ್ಲರೂ ಒಳ್ಳೆಯವರೆಂಬುದರಿಂದಲ್ಲ, ನಾವು ಮಾಡಿದ ಪ್ರಾರ್ಥನೆಯಿಂದಲೂ ಅಲ್ಲ, ನಾವು ಏನ್ ಮಾಡಿದ ಸೇವೆಯಿಂದಲೂ ಅಲ್ಲ, ಆತನು ನಮ್ಮ ಮೇಲೆ ಇಟ್ಟಂತ ಪ್ರೀತಿ ಕೃಪೆ. ಓನ್ಲಿ ಬಿಕಾಸ್ ಆಫ್ ಹಿಸ್ ಗ್ರೇಸ್ ವಿ ಆರ್ ಲಿವಿಂಗ್ ಆನ್ ದಿಸ್ ಅರ್ಥ್. ವಿ ಡೋಂಟ್ ಹ್ಯಾವ್ ಎನಿ ಅದರ್ ಥಿಂಗ್ಸ್ ಟು ಸೇ, ನಮಗೆ ಬೇರೆ ಯಾವುದು ಇಲ್ಲ ಹೇಳೋದಕ್ಕೆ. ಆತನ ಕೃಪೆ ಮಾತ್ರವೇ, ಆತನ ಕೃಪೆ ಮಾತ್ರವೇ ನಮ್ಮನ್ನು ನಡೆಸುವ ದೇವರು, ನಮ್ಮನ್ನು ಕಾಯುವ ದೇವರು. ಹೇಳನವೇ, ನೀರುವುದರಿಂದಲೇ ನಾ ಬದುಕುತ್ತಲಿರುವೆನು, ನೀನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ಎಂದು ನಾಶವಾಗಿರು. ಎಷ್ಟು ಜನ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ? ಹೌ ಕೆನ್ ಯು ಸೇ? ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನೀನು ನಾನು ಆತನಿಲ್ಲದೆ ಬದುಕಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ. ವಿತೌಟ್ ಹಿಮ್ ವಿ ಕೆನಾಟ್ ಲಿವ್ ಇನ್ ದಿಸ್ ಅರ್ಥ್. ನೋಡಿ, ಆಕ್ಸಿಜನ್ ಇಲ್ಲಂತಾರೆ, ಆಕ್ಸಿಜನ್ ಸ್ವಲ್ಪ ಕಡಿಮೆ ಆದರೆ ಮನುಷ್ಯ ಸತ್ತೋಗ್ತಾನೆ. ನಿನ್ನನ್ನು ನನ್ನನ್ನು ನಮ್ಮ ಶ್ವಾಸಕೋಶಗಳನ್ನು ದೇವರು ಎಷ್ಟು ಅದ್ಭುತವಾಗಿ ಆಶೀರ್ವದಿಸಿ ಉಸಿರಾಟದ ಆಕ್ಸಿಜನ್ ನಮ್ಮ ಒಳಗೆ ಇಟ್ಟು ನಮ್ಮನ್ನು ನಡೆಸುತ್ತಾ ಬರುತ್ತಕ್ಕಾಗಿ ಎಲ್ಲರೂ ಸ್ತೋತ್ರ ಮಾಡಲು. ನೀರುವುದರಿಂದಲೇ ನಾ ಬದುಕುತ್ತಲಿರುವೆನು, ನೀನಿಲ್ಲದಿದ್ದರೆ ನಾ ಎಂದು ನಾಶವಾಗಿರುವೆನು. ನಿನಗೆ ಆರಾಧನೆ, ಎಲ್ಲರೂ ಕೈ ಚಾಪಾಳೆ ತಟ್ಟಿ ಆತನನ್ನು ಆರಾಧನೆ ಮಾಡಿದ್ರೆ, ನಿನಗೆ ಆರಾಧನೆ ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ, ಜೀವಾಂತ್ಯ ಕಾಲವೆಲ್ಲ ನಾ ಮಾಡುವೆ ಆರಾಧನೆ, ನಿನಗೆ ಆರಾಧನೆ, ನಿನಗೆ நம்மை காக்கும் தெய்வம் அவரே, நம்மை வழி நடத்துகிறவர் அவரே, நம்மை பாதுகாக்கிறவர் அவரே, நம்மை ஆசீர்வதிக்கிறவர் அவரே, நம்மை பலப்படுத்துகிறவர் அவரே. அவரையே நோக்கி பார்த்து கண்களை மூடி சொல்லும் ஆண்டவரே, நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடுமை துதிக்கிறோம். எத்தனை பேர் நன்றி சொல்ல விரும்புறீங்க இந்த வேளையில? எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க? எஸ்ட் ஜனாத்தனிக்கு கிருத்தஜ்ஞத்தை ஹெழ்லிக் பயஸ்தீரா? ஹிருதய தந்தராதந்த எழனவே சுவாமி, நின்ன கிருப்பே நம்ம நவ அவரு சொல்லி சுவாமி, தேங்க்யூலோ. எங்கேசு நல்லவ, எங்கேசு வல்லவ, எங்கேசு பெரியவேசு பரிசுத்த. எல்லாரும் சொல்லுமா, எங்கேசு நல்லவ, எங்கேசு வல்லவ, எங்கேசு பரிசுத்த, இயேசு பரிசுத்த. உள்ளத்தினாலே சொல்லும் ஆண்டவரே, அவரை பார்த்து சொல்லுங்க ஆண்டவரே, நன்றி நிறைந்த இதயத்தோடு. ஓ வி பிளஸ் யூ நேம், நன்றி நிறைந்த இதயத்தோடு நான் இயேசுவை
உம்மை பாடிடுவே நன்றி நிறைந்த இதயத்தோடே நான் இயேசுவை பாடிடுவே நன்றி பலிகள் செலுத்திய வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன் நன்றி பலிகள் செலுத்திய வாழ்நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன் என் இயேசு நல்லவன் என் இயேசு நல்லவன் என் இயேசு பெரியவன் என் இயேசு பரிசுத்த என் இயேசு நல்லவன் என் இயேசு வல்லவன் என் இயேசு பெரியவன் என் இயேசு பரிசுத்த நான் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன் கடலும் முரடான பாதைகள் ஆனாலும் கர்த்தரினை தோளின் மேல் சுமந்ததை நான் மறக்க முடியாது அவரினை தோளின் மேல சுமந்த எங்கெல்லாம் நடக்க முடியலையோ எங்கெல்லாம் என்னால முன்னேறி செல்ல முடியவிடலையோ அங்கெல்லாம் அவருடைய தோள் என்னை சுமந்து கொண்டது சொல்லுவம்மா நான் நடந்து வந்த பாதைகள் கரடும் முரடானவை நான் நடந்து வந்த பாதைகள் கரடும் முரடானவை என்னை தோளில் தூக்கி சுமந்த உந்த நன்மை மறப்பே சொல்லுவோம் ஆண்டவரே என்னை தோளில் தூக்கி சுமந்த மறப்பேனோ எத்தனை பேர் உணர்ந்து சொல்ல முடியும் நடக்க முடியாத நேரங்கள் வந்தது சஞ்சலங்களும் தவிப்பும் நம்மை சூழ்ந்து அந்தகாரங்கள் நம்மை மூடிக்கொண்டது நாம் நம்பினவர்கள் நமக்கு விரோதமாய் நின்ற போது நம் கால்களை இழுத்து விட்ட போது ஐயோ முன்னேற முடியவில்லை என்று கலங்கின போது நம்மை தோளின் மேல் சுமந்து நடத்தினார் உள்ளத்தின் ஆழத்தினர் சொல்லுமா என்னை தோளில் தூக்கி சுமந்த அன்பை மறப்ப ரெண்டு கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி பார்த்த என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ என் இயேசு நல்லவர் சொல்லுமா என் இயேசு வல்லவர் பெரியவர் என் இயேசு பெரியவர் பரிசுத்தர் இயேசு நல்லவர் என் இயேசு நல்லவர் வல்லவர் என் இயேசு பெரியவர் என் இயேசு பரிசுத்த நன்றி நிறைந்த இதயத்தோடே நான் இயேசுவை பாடி நன்றி நிறைந்த இதயத்தோடே நான் இயேசு பாடிடுவேன் நன்றி பலிகள் செலுத்திய வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன் நன்றி பலிகள் செலுத்திய வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன் என் இயேசு நல்லவர் என் இயேசு வல்லவர் என் இயேசு பெரியவர் என் இயேசு பரிசுத்த என் இயேசு நல்லவர் உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுமா என் இயேசு வல்லவர் என் இயேசு பெரியவர் என் இயேசு பரிசுத்த எந்த கண்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே எந்த கண்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே வல்லமை மாட்சிமை வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே மகிமைக்கு பாத்திரரே வல்லமை மாட்சிமை நிறைந்தவர் மகிமைக்கு பாத்திரரே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே
உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே எந்தன் பலவீன நேரங்களில் உந்தன் கேரூபை தந்திரையா சொல்லுவோமா பார்த்து சொல்லுவோம் பலவீன நேரங்களில் உந்தன் கேரூபை தந்திரையா இயேசு ராஜா என் பலனானி இயேசு ராஜா என் பலனானி எதற்கும் பயம் இல்லையே இயேசு ராஜா என் பலனானி எதற்கும் பயம் இல்லையே ஆராதனை உமக்கே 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 ரிமமா கஷகரலமா ரிமா துரலமா சத்துரிமியே ஓ வி பிளஸ் யுவர் நேம் ஆராதனை உமக்கே ரிமகா துரலமா Hallelujah umke aaradhanai umke aaradhanai umke aaradhanai umke aaradhanai umke aaradhanai rima dudarala mashara maturiye aaradhanai umke aaradhanai umke ullathin aalathirndavarai nokki paatha andavare ummai nangal aaradhikkirum andavare ஆராதனைக்குரியவர் நீர் ஒருவரே நல்ல நீர் ஒருவரே துரமஷடரலமான் துரிமிய என் நம்மை நடத்துகிற தேவன் நம்மை வழி நடத்துகிற தேவன் அவரே இயேசுவே கைவிட மாட்டார் நாம் அவரை நம்ப முடியும் அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் He has promised us we can trust Jesus we can trust him boldly அவரை நாம் உறுதியாக விசுவாசிக்க முடியும் அவரை நோக்கி பார்க்கணும் என்னை நீ நடத்துவீ
என்னை என்றும் காப்பி உமக்கே ஆராதனை என்னை நீ நடத்துவீர் என்னை என்றும் காப்பி உமக்கே ஆராதனை எந்த துன்ப நேரத்தில் அன்புரை எந்த துன்ப நேரத்தில் எந்தன் பரிகாரியே உமக்கே ஆரா எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் உனைத்தும் எந்தன் துன்ப நேரத்தில் எந்தன் பரிகாரியே உமக்கே ஆராதனை கரங்கள் உயர்த்தி சொல்லுமா ಉಚ್ಚನಾದೆನು ನಾನು ಕ್ರಿಸ್ತು ಉಚ್ಚನಾದನಪ್ಪ ಕ್ರಿಸ್ತು ಉಚ್ಚನಾದೆನು ನಾನು ಆರಾಧನೆ ಎಲ್ಲರೂ ಶರೀರದ ಮೇಲೆ ಆರಾಧನೆ ದೇವರಷ್ಟು ಪರಿಶುದ್ಧನು ಯಾರು ಇಲ್ಲ ಒಬ್ಬರಾದರೂ ಕೂಡ ಹೇಳಲಿಲ್ಲ ನಾನು ಪರಿಶುದ್ಧನೆಂಬುದಾಗಿ ನನ್ನ ಪ್ರಿಯ ಸಹೋದರಿ ಸಹೋದರಿ ಆರಾಧಿಸುತ್ತಿರುವಂತ ನೀನು ನಾನು ನಾವು ಆರಾಧಿಸುವಂತ ಯೇಸು ಹೇಳಿದ ನನ್ನಲ್ಲಿ ಪಾಪವಿಲ್ಲ ನಾನು ಪರಿಶುದ್ಧನು ನಾನು ಪರಿಶುದ್ಧನಾಗಿರುವ ಪ್ರಕಾರವೇ ನೀವು ಸಹ ಪರಿಶುದ್ಧರಾಗಿರಿ ಎಂದು ಹೇಳಿದನು ಪರಿಶುದ್ಧನಾದ ದೇವರನ್ನು ಪರಿಶುದ್ಧ ಕೈಗಳನ್ನು ಎತ್ತಿಯಾಡನವೇ ಪರಿಶುದ್ಧನು ನೀನೇ ಪರಿಶುದ್ಧನು ನಿನ್ನ ನಾಮವು ಎಂದೆಂದಿಗೂ ನಿನ್ನ ನಾಮವು ಎಂದೆಂದಿಗೂ ಪರಿಶುದ್ಧವು ಎಲ್ಲರೊಡನವೇ ಪರಿಶುದ್ಧನು ನೀನೇ ಪರಿಶುದ್ಧ ನಿನ್ನ ನಾಮವು ಎಂದೆಂದಿಗೂ ನಿನ್ನ ನಾಮವು ಎಂದೆಂದಿಗೂ ಪರಿಶುದ್ಧವು ಶಾಶ್ವತವಾದ ತೂ ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯು ಅಂತ್ಯವೇ ಇಲ್ಲ ನಿನ್ನ ಪ್ರೀತಿಗೆ ಶಾಶ್ವತವಾದ ತೂ ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯು ಅಂತ್ಯವೇ ಇಲ್ಲ ನಿನ್ನ ಪ್ರೀತಿಗೆ ಒಂದೇ ಪಿಡಿಪೆ ನಂಬು ಯೇಸುವೇ
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. அதை மட்டும் செஞ்சுட்டா போதும், அவர் சொல்லுகிறபடி நடந்து, அவர் காட்டுகிற பாதையில நடந்து, அவருடைய பாதம் ஒன்றே பிடித்தால் போதும், வேற எந்த பாதமும் நம்மை காப்பாற்றாது. உலகத்திலுக்கு எந்த பாதங்களும் நம்மை காப்பாற்ற முடியாது. இயேசு மட்டுமே, அவருடைய பாதம் மட்டுமே, அவருடைய பாதத்தை பிடிக்கிறவருடைய வாழ்க்கை மட்டுமே ஆசீர்வதிக்கப்படும். கடைசி நாட்களிலே, கடைசி நேரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவருடைய பரிசுத்த நாமத்தை ஆராதித்து, அவருக்கு பயந்து, அவருக்கு கீழ்ப்படிந்து, நீங்களும் நானும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாண்டு. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேனும் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசு, ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசு. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. அவருடைய பாதத்தை பிடிக்கிற ஒருவரையும் அவர் கைவிடுகிறதில்லை. ஆராதனையில கலந்திருக்கிற நீங்கள் யாராயிருந்தால், உங்க வாழ்க்கையில ஒரு தீர்மானம், அவருடைய பாதத்தை பிடிக்கிறவருடைய வாழ்க்கை ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரையே நம்பி இருக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சியோன் பர்வதங்களைப் போல அசையாமல் உறுதியாயிருப்பான். இந்த காலை வேளையில் அவரே, இந்த வேளையில் ஆராதித்து கொண்டிருக்க இந்த நேரத்தில் அவரையே நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உண்மையே நம்பியிருக்கிறேன், உண்மையே நம்பியிருக்கிறேன், சொல்ல முடியும், உண்மையே நம்பியிருக்கிறேன், உண்மையே நம்பியிருக்கிறேன். ஆராதனையே சுக்கே, ஆராதனையே சுக்கே, ஆராதனையே சுக்கே, ஆராதனையே சுக்கே. பரலோக பிதாவே, உம்மையே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். தந்தையாத தேவரே, நின்ன பாதத்தில் நான் வந்தேன், நின்ன பிரசன்னத்தை திருடவாகிருவந்தது, நின்ன பிரசன்னத்தை கேரண்டி சுவாமி நம்ம சங்கட இருவதறிந்த ஸ்தோத்திரம். நின்னப்பா நீ ஹேழுவதன்னே மாடி, நின்னு தோர்வ மார்க்கதல்லி நடைதும், நின்ன பாதவன்னே இடிதும், நினகாகி ஜீவிசுவந்த நம்ம எல்லருக்கும் சகாய மாடு. ஆன்லைன் சர்வீஸ்லி ಭಾಗಿಯಾಗಿರತಕ್ಕಂಥ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಮೇಲೆ ಕೂಡ ನಿನ್ನ ಕೃಪೆ, ನಿನ್ನ ದಯೆ, ನಿನ್ನ ಆಶೀರ್ವಾದ ಅಪಾರವಾಗಿ ಅಪರಿಮಿತವಾಗಿದ್ದು ನಮ್ಮನ್ನು ನಡೆಸಲಿ. ನಿನ್ನ ನಾಮ ಮಹಿಮೆ ಪಡಲಿ ಸ್ವಾಮಿ, ನಿನ್ನ ನಾಮ ಒಂದೇ ಮಹಿಮೆ ಪಡಲಿ, ಆಶೀರ್ವದಿಸು. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ಬೇಡಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ ನಮ್ಮ ತಂದೆಯೇ, ಆಮೆನ್, ಆಮೆನ್. ಜೀಸಸ್, ಥ್ಯಾಂಕ್ ಯು. பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம், அது நிறைவேறக்கூடிய நேரங்களுக்குள்ளே வந்திருக்கிறோம். அநேக காலங்களிலிருந்து ரட்சணை வந்து யாவதற்காக ஓடுத்தோ ஆ காலக்கு
ಸಮೀಪವಾಗಿ ಬಂದಿದ್ದೇವೆ ಸಹಾಯಲ್ ನೀವು ನಾನು ಈ ನಾಟಕಗಳಲ್ಲಿ ಮಿಗಿಂದ ಮನಮಗಳಚಿಯೋಡು ಕೂಡ ಕಾಣಪಡುವೋಮ ಆದರಿಂದ ನಾವು ನೀವು ಸಹ ಈ ಕಾಲಗಳಲ್ಲಿ ಮನರಮ್ಯವಾಗಿ ಕಾಣಲ್ಪಡೋಣ ಸುಳ್ಳನೆಲೆಗಳೆಲ್ಲ ಮಾತ್ರಮಡೆಯಂ ಸನ್ನಿವೇಶಗಳು ಬದಲಾಗಲಿದೆ ಅನಲ್ ಕರ್ತರ್ ಮಾರಾದವರು ಆದರೆ ಕರ್ತನು ಬದಲಾಗದವನು ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳು ಮೂಲಗತಲೇ ಮಾರಿ ಹೋಗಲಾಂ ಈ ಲೋಕದ ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳು ಬದಲಾಗಬಹುದು ಅನ ಆಂಡವರ್ ಮಾರಾದವರು ಆದರೆ ಕರ್ತನು ಮಾರ್ಪಡದವನು ಅದೇ ನಾನು ಪೂರ ವಾರತಿಲಂ ನಾವು ವಾಸಿತ್ತೋಂ ಕಳೆದ ವಾರದಲ್ಲಿ ನಾವು ಧ್ಯಾನಿಸಿದ್ದೇವೆ ದೇವರ ವಾರ್ತೆಯಲ್ಲಿ ನಾವು ಗಮನಿತ ಪಾರ್ಥ ಕಾರ್ಯಗಳು ನಾವು ದೇವರ ವಾಕ್ಯಗಳ ಗಮನಿಸಿ ನೋಡಿದ ಕಾರ್ಯಗಳು ದೇವನ್ ಮಾರಾದವರು ಎಂಬುದೈ ವಾಸಿತ್ತೋಂ ದೇವರು ಮಾರ್ಪಡದವನು ಎಂಬುದಾಗಿ ಓದಿದೆವು ಎಬ್ರಾಯರ್ 13:8 ಲೇ ವಾಸಿತ್ತೋಂ ದೇ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತುವಾನವರ್ ನೇತ್ರಂ ಇಂದ್ರಂ ಎಂದು ಮಾರಾದವರು ಎಂದು ವಾಸಿತ್ತೋಂ ಎಬ್ರಾಯರಿಗೆ 13:8 ರಲ್ಲಿ ನೋಡುತ್ತೇವೆ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ನಿನ್ನೆ ಇಂದು ನಾಳೆಯು ಎಂದು ಬದಲಾಗದಾತನು ಉಲಗತ್ತಿಲೆ ಸಕಲಮು ಮಾರಿ ಹೋಗುಂ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಸಕಲವು ಬದಲಾಗುವುದು ನಾನು ಆರಾಧಿಕರ ಆಂಡವರ್ ಮಾರಾದವೆ ಆದರೆ ನಾವು ಆರಾಧಿಸುವ ದೇವರು ಮಾರ್ಪಡದಾತನು ಆಗಯಾಲ್ ನೀವು ಭಯಪಡಾದಿರುಂಗ ಆದರಿಂದ ನೀವು ಭಯಪಡಬೇಡಿ ಅವರಿಗೆ ವಲ್ಲಮೈ ಮಾರುವುದಿಲ್ಲ ಎಂದು ವಾಸಿತ್ತೋಂ ಆತನ ಮಹಿಮೆ ಮಾರ್ಪಡದೆ ಎಂಬುದಾಗಿ ನೋಡಿದೆ ಅವರಿಗೆ ವಾಕ್ತತ್ವಗಳು ಮಾರಾದೆಂದು ವಾಸಿತ್ತೋಂ ಆತನ ವಾಗ್ದಾನಗಳು ಮಾರ್ಪಡದೆ ಎಂಬುದಾಗಿ ನೋಡಿದೆವು ಕೈಲಿ ಎನ್ನೆನ್ನ ವಾಕ್ತತ್ವಗಳನ್ನು ಕೊಡುತ್ತಿರುಕರಾರೋ ಅದು ಒಂದು ಮಾರಾದ ಎಲ್ಲವತ್ತಿನ ಕರ್ತ ನೆರವೇರುವ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಕೊಟ್ಟಂತ ಪ್ರತಿಯೊಂದು ವಾಗ್ದಾನವು ಎಲ್ಲವೂ ನೆರವೇರುವುದು ಮಾರ್ಪಡುವುದಿಲ್ಲ ಅದು ಮಟ್ಟುಮಲ್ಲ ಉಂಗ ವಾಳ್ಕೆಯೈ ಕುರಿತು ದೇವನ್ ವೈತಿರುಕರ ನೋಕಂಗಳ್ ತಿಟ್ಟಂಗಳ್ ಒಂದು ಮಾರಾದ ಅವರ ಅಪ್ಪಡಿಯೇ ಅದೈ ಸೈದು ಮುಡಿಪ ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ದೇವರಿಟ್ಟಿರುವ ಯೋಜನೆಗಳು ಉದ್ದೇಶಗಳು ಒಂದು ಬದಲಾಗುವುದೆಲ್ಲವೂ ನೆರವೇರಿಸುವನು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಉಂಗ ವಾಳ್ಕೆಯಲ್ಲಿ ದೇವನ್ ವೈತಿರುಕರ ತಿಟ್ಟಂಗಳೈ ದೇವನ್ ಒಂದು ನಾಳು ಮರಕರದು ಇಲ್ಲ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ದೇವರಿಟ್ಟಿರುವ ಯೋಜನೆಯನ್ನು ಆತನು ಒಂದು ದಿನವೂ ಮರೆಯುವುದಿಲ್ಲ ಹಾಗೆಯಲ್ಲ ನಿಮ್ಮ ವಾಳ್ಕೆಯಲ್ಲಿ ಒಂದು ನಾಳು ನೀವು ಕವಲೆಪಡಬೇಡ ಆದರೆ ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಒಂದು ದಿನವೂ ಚಿಂತೆ ಬೇಡ ಇಂದ ನಾಳಿಲೂ ಕರ್ತರುಡಿಯ ವಾರ್ತೆಯೇ ನಾಂ ಕೇಳಕ ಹೋಗರೋ ಈ ದಿನವೂ ಸಹ ನಾವು ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಧ್ಯಾನಿಸಲಿದ್ದೇವೆ ದೇವನ್ ಮಾರಾದವರ್ ಎಂಬುದೈ ಕುರಿತು ನಾವು ವಾಸಿಕ ಹೋಗರೋ ದೇವರು ಮಾರ್ಪಡದವನು ಎಂಬುದಾಗಿ ನಾವು ನೋಡಲಿದ್ದೇವೆ ಪೋನ ವಾರತಿಲೆ ಪಾರ್ತೋಂ ಇಸ್ power will never change kalada vara na nodidevu aathana balavu marpaduvudilla his promises will never change aathana vaagdhanagalu badalaguvudilla his purpose will never change aathana uddeshavu badalaguvudilla hallelujah hallelujah kartar oru naalu maaradave kartanu ondu dinavu marpadadavanu inda naalilum kartar eppadi maaradavar endai innum sila vaarthigalai kondu nam dhyanikka pogurom ee dinavu saha kartanu yava yava kaaryadalli marpadadavan endai kelavondu vachana mukanta dhyanisalidde hallelujah hallelujah malkiya 3:6 ile vaasikrom malkiya 3:6 la oduteve naan kartar naanu kartanu aagayal aadudarinda neengal ಅಳಿಂದು ಹೋಗಾಮಲ್ ಇರುಕರಿ ಎಂದು ವಚನ ಚೆಲ್ಲುಗಿರದೆ ನೀವು ನಾಶವಾಗದೆ ಇದ್ದೀರಿ ಎಂಬುದಾಗಿ ವಚನ ಹೇಳುತ್ತದೆ ಆಮೇನ್ ಕರ್ತರ್ ಮಾರಾದವ ಕರ್ತನು ಮಾರ್ಪಡದಾತನು ಅವರ್ ಮಾರಾದಬಡಿನಾಲೆ ಆತನು ಮಾರ್ಪಡದವನಾಗಿರುವುದರಿಂದ ನಾಂ ಅಳಿಯಾಮಲ್ ಇರುಕರೋ ನಾವು ನಾಶವಾಗದೆ ಇದ್ದೇವೆ ಆಗಿಯಾಲ್ ಇಂದ ಕಾಲೆ ವೇಳೆಯಲ್ಲಿ ದೇವನುಡಿಯ ವಾರ್ತೆಯೇ ಕೊಂಡು ದೇವನ್ ಎದಿಲೆ ಮಾರಾದವರ್ ಎಂಬುದೈ ಕುರಿತು ಇನ್ನೂ ಸಿಲ ಆಳಮಾನ ಸತ್ಯತೈ ನಾಂ ಕಟ್ಟುಕೊಳ್ಳ ಹೋಗರೋಂ ಈ ಬೆಳಗಿನ ಜಾವ ದೇವರು ಯಾವ ಯಾವ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ಮಾರ್ಪಡದೇವನ ಎಂಬುದಾಗಿ ಸತ್ಯವೇದ ಮುಖಾಂತರ ಅನೇಕ ಆಳವಾದ ಸತ್ಯ ಅರಿತುಕೊಳ್ಳಲಿದ್ದೇವೆ ಇಂದ ನಾಳಿಲೂ ಕೂಡ ದೇವನ್ ಮಾರಾದವರ್ ಎಂಗ್ರಕ್ಕೆ ತಲೆಪೋಡು ಕೂಡ ಪಾರ್ಕುಂಬೋದು ಈ ದಿನದಲ್ಲಿ ಸಹ ದೇವರು ಮಾರ್ಪಡದವನ್ ಎಂಬುದಾಗಿ ಪೀಠಿಕೆಯಲ್ಲಿ ನೋಡುವಾಗ ದೇವನುಡಿಯ ವಾರ್ತೆಗಳು ಮಾರಾದದು ದೇವರ ವಾಕ್ಯಗಳು ಅದು ಬದಲಾಗದವು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ನಮ್ಮ ಕರಂಗಳಲ್ಲಿ ಕೊಡುಕಪಟ್ಟಿರುವ ಸತ್ಯವೇದಂ ಇಂದ ವಾರ್ತೆಗಳು ಮಾರಾದವೈಗಳು ನಮ್ಮ ಹಸ್ತಗಳಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರುವ ಸತ್ಯವೇದ ಈ ವಚನಗಳು ಮಾರ್ಪಡದ ವಚನಗಳು ಯೆಶಾಯ 40:8 ವಾಸಿಕುಂಬೋದು ಯೆಶಾಯ 40ನೇ ಅಧ್ಯಾಯ 8ನೇ ವಚನ ಧ್ಯಾನಿಸುವಾಗ 40:8 ಇಟ್ ಸೇಸ್ ಯೆಶಾಯ 48 ಹೀಗೆ ಹೇಳುತ್ತದೆ ಇಸ್ ವರ್ಡ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಹುಲ್ಲು ಒಣಗಿ ಹೋಗುವುದು ಹೂವು ಬಾಡಿ ಹೋಗುವುದು ನಮ್ಮ ದೇವರಾದ ಮಾತೋ ಸದಾಕಾಲವು ಅದು ಇರುವುದು ಎಂದು ಉತ್ತರವಾಯಿತು ಹಾಲೆಲೂಯಾ ಆಂಡೋಡಿ ವಾರ್ತೆ ಚೆಲ್ಲುಗಿರದು ಪುಲ್ ಉಳರ್ಂದು ಹೋಗುಂ ಪೂ ಉದಿರ್ಂದು ಹೋಗುಂ ನಮ್ಮದು ದೇವನುಡಿಯ ವಚನಮೋ ಎಂದ್ರೆಂದ್ರೈಕ್ಕೂ ನಿರ್ಕುಂ ಎಂಬುದೇ ಹಾಲೆಲೂಯಾ ಹಾಲೆಲೂಯಾ ಎಲ್ಲ ಮಾರಿ ಹೋಗಲಾಮ ಎಲ್ಲವೂ ಬದಲಾಗುತ್ತದೆ ಆಗಯಾಲ್ ನೀವು ನಾನು ನಂಬಿರುಕರ ದೇವನ್ ಆದರೆ ನಾವು ನೀವು ನಂಬಿರುವ ದೇವರು ಅವರು ಪೇಸುಗಿರ ವಾರ್ತೆಗಳಲ್ಲಿ ಒಂದು ನಾಳು ಮಾತ್ರಂ ಕಡೆಯಾದು ಆತನ ಮಾತುಗಳಲ್ಲಿ ಯಾವುದೇ ಬದಲಾವಣೆಗಳಿಲ್ಲ ನೀವು ನಾನು ನಂಬಿರುಕರದು ಮನುಷ್ಯನುಡಿಯ ವಾರ್ತೆಯೇ ಅಲ್ಲ ನಾವು ನೀವು ನಂಬಿರುವುದು ಮನುಷ್ಯನ ಮಾತುಗಳನ್ನ ಇಂದ ಉಲಗತ್ತಿಲ ಅಧಿಕಾರಿಗಳುಡಿಯ ವಾರ್ತೆಗಳೇ ಅಲ್ಲ ಈ ಲೋಕದ ಅಧಿಕಾರಿಗಳ ಮಾತುಗಳಲ್ಲ ವಾನತ್ತೆಯೂ ಭೂಮಿ ಮುಂಡಾಕಿನ ಸರ್ವ ವಲ್ಲಮೆಯುಳ್ಳ ದೇವರುಡಿಯ ವಾರ್ತೆಯೇ ನಂಬಿರುಕರೋ ಆಕಾಶ ಭೂಮಿಯನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದ ಸರ್ವಶಕ್ತನಾದ ದೇವರ ಮಾತುಗಳು ನಂಬಿದ್ದೇವೆ 119 ಸಂಗೀತಂ ಕೀರ್ತನೆ 119 89 ವಚನತೈ ವಾಸಿಕುಂಬೋದು 89ನೇ ವಚನನ್ನು ಹೀಗೆ ಹೇಳುತ್ತದೆ ವಚನತೈ ವಾಸಿಕ
ಯಹೋವನೇ ನಿನ್ನ ವಾಕ್ಯವು ಪರಲೋಕದಲ್ಲಿ ಶಾಶ್ವತವಾಗಿ ಸ್ಥಾಪಿಸಲ್ಪಟ್ಟಿದೆ. ಸಂಗೀತ ಕೀರ್ತನೆ 119 ಹೀಗೆ ಹೇಳುತ್ತದೆ, ವಾರ್ತೆ ಪರಲೋಕತಿಲ್ ವಾನಂಗಳಿಲೆ ಎಂದೆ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 
தேவனுடைய வார்த்தை பரலோகத்திலே நிலைத்திருக்கிறது தேவர் வாக்கியவு பரலோகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது இந்த பூமியிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பரலோகத்திலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது இந்த பூமியிலே நமக்கு கொட்டிர பிரதியொந்து வாக்கியவு பரலோகத்தில் శాశ్వతமாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது மத்தேயு 24:3லும் ஆண்டவர் சொல்கிறார் வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒருபோது ஒழியாதென்று மத்தேயு 24:3ல் தேவரோடு தன் ஆகாஷ பூமி அழிது ஓதுற நான் வாக்கியவு என்று அழியலாரது அப்போ தேவனுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் மாறாது ஆதிரின்ற தேவர வாக்கியவு ஒந்து தினவும் பதலாகுவதில்ல நம்ம டிவில பார்க்கிற செய்திகள் மாறும் நாவு நியூஸ்களில் நோடுவந்த நியூஸ் சேனல்களில் வருவந்த வார்த்தைகள் பதலாகுது அரசியல்வாதிகளுடைய வார்த்தைகள் மாறும் ராஜகாரணிகளை மாத்து பதலாகுது உலகத்தின் ராஜாக்களுடைய வார்த்தைகளும் மாறும் லோகத அரசுகள மாத்து பதலாகுது ஆனால் தேவனுடைய வார்த்தை இயேசுவினுடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது ஆதர இயேசுவின மாத்து ஒந்து தினவும் பதலாகுவதில்ல ஏனா அந்த இயேசுவே வார்த்தையாயிருக்கிறார் காரண இயேசுவே வாக்கியவாகித்தான் ஆகையால்தான் எபிரேயர் 13:8 வாசித்தோம் இயேசு கிறிஸ்துவானவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அதாவது எபிரேயர் 13:8 இமேஜினேஷன் பண்ணி எழுதின வார்த்தைகள் அல்ல இவைகள் நாவு வர்ணனை மாடி பரதிருவந்த வசனங்கள் அல்ல இது அல்லது இந்த உலகத்தில் யாரோ போனவங்க வந்தவங்க சொன்ன வார்த்தைகள் அல்ல அதவா இலோகத்தில் வந்தவர் ஹோதவர் பரத பாத்துகள் அல்ல தன் வார்த்தைகளை தன்னுடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் ஆவியானவரால் ஏவப்பட்டதாய் இதில் எழுதி நம்ம கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவரு தன்ன பவித்ராத்மன பரித்தனாகி பிரேரேபனாகி தன்ன சேவகர முகாந்த பரியல்பட்ட வாக்கியங்கள் இதாகி இது ஒரு மத புத்தகம் அல்ல இது ஒரு தர்மகத புத்தகம் அல்ல இது ஏதோ பழைய புராண கதைகள் அல்ல அதுவா இது அழைய புராண புஸ்தகங்கள் அல்ல இன்றைக்கும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகள் இ வச்சனங்கள் இதுனும் சக நம்ம சங்கட மாத்திரைக்கும் நிலைத்திருக்கிற வார்த்தைகள் இ தினவும் நிலை கொண்டிருக்கிற வச்சனங்கள் இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றின வார்த்தைகள் இ தினவும் சக நம்ம ஜீவனங்களும் பதிலாயிசுவந்தது அல்லேலூயா அல்லேலூயா நிறைய பேர் நினைக்கிறாங்க அநேகரை துளித்தாரே இவங்க ஏதோ மதம் மாத்திறாங்க இவர் என்ன மதாந்தரம் மாடுத்தாரே நாங்கள் மதம் மாறினவர்கள் அல்ல நாவு மதாந்தரவாதவர் அல்ல கர்த்தருடைய வார்த்தைங்களை மாற்றிற்று தேவர வாக்கியமனு பதிலாயிசு அல்லேலூயா அல்லேலூயா ஒரு மனுஷனை யாரும் மதமாற்ற முடியாது ஒப்ப மனுஷனும் யாரும் மதாந்தரம் மாடலாகுவதில்லை கர்த்தருடைய வார்த்தை எவனுக்குள்ளே போகிறதோ அவர்களை கர்த்தரே மாற்றுகிறார் கர்த்தன வாக்கியவு யாரல்லி கிரியை மாடுத்ததோ அவர் அவரே தேவர் கிரியைகளனு பதிலாயிசு தேவனுடைய வார்த்தை எவருக்குள்ளே போகிறதோ அவர்கள் நிச்சயமாய் மாற்றம் அடைவார்கள் இந்த உலகத்தில் எந்த வல்லமையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது தேவர வாக்கியம் யாரல்லி இருத்தது யாவரல்லி ஓகுத்தது அவரன்னு யாரோ யாவத லோக்கது யாவத மகிமைகளும் தடை மாடலாகுவதில்லை அந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே சுகத்தை கொண்டு வரும் இ வாக்கியங்கள் அவர ஜீவனங்களில் சௌக்கியவனு தருத்து இந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகளை கொண்டு வரும் இ வாக்கியங்கள் அவர ஜீவனங்களில் சுபவனு தருத்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை கொண்டு வரும் இந்த தேவர் வாக்கியங்களும் நம்ம ஜீவனத்தில் ஆரோக்கியவனு தருத்தது இந்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையிலே வெற்றியை கொண்டு வரும் இந்த வாக்கியங்களும் நம்ம ஜீவனத்தில் ஜெயவனு தருத்தது ஹalleluya ஹalleluya இவ தேவன் எதெல்லாம் கொடுக்கறாரோ அது நித்தியமானவைகள் தேவர் நம்ம ஜீவனங்களில் எதெல்லாம் கொடுத்தாரோ அது శాశ్వతவாதது ஏனா அவருடைய வார்த்தை நித்தியமானது காரண அதன வாக்கியவு శాశ్వతவாதது His word is permanent and it's eternal அதன வாக்கியவு శాశ్వత அது நிரந்தரவாதது When we trust in the word நாவு When we believe in the word of God, we will never be changed. We will never be shaken. கர்த்தருடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துகிறார். தேவன் நம்ம ஜீவனை ஸ்திரப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கலாம்? நம்ம ஜீவனை யாவது ஸ்திரப்படுத்த முடியும்? கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களோ முக்கியமல்ல. நீங்க கிறிஸ்தரோ அல்லது வேற யாரோ ஆகிறபோது உங்களை உண்டாக்கின தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பேசுகிறோம். ஆதர நம்மை உண்டு மாடிதந்த தேவர வாக்கியம் இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையை மாற்றும். இந்த வாக்கியம் நம்மை பதிலாயிசுத்தது. இது நிறைவான வார்த்தைகள். இந்த வாக்கியம் பரிபூர்ணமான வார்த்தைகள். It's pure word of God.
ಇದು ನಿಜವಾಗಿಯೂ ಶೇಕಡ 100 ರಷ್ಟು ದೇವರ ವಾಕ್ಯ ಇಂದ ಉಲಗತ್ತಲೇ ಎಲ್ಲರೂ சொல்றாங்க ಇದು ഒന്നും ಪೊಯ್ಯಾನ ಪುಸ್ತಕ ಇದು ಮಾರಿ ಪೋನ ಪುಸ್ತಕ ನೆರಿಯ ಪೇರ್ ಚಲ ಮುಟ್ಟಾಳ್ಗಳು ತಾನ ಅದೈ ಹೇಳುವಾರ್ಕ ಅನೇಕ ಮುಟ್ಟಾಳರು ಹೇಳುತ್ತಾರೆ ಈ ವಾಕ್ಯವು ಬದಲಾಗಿದೆ ಇದು ಸತ್ಯವಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಎದೆಯೋ ಒಂದು ವಾರ್ತೆ ಎಂಗೇ ಮೂಲೆಯಲ್ಲಿ ಪಡಿಚಿಟ್ಟು ಇದು ಸರಿಯಿಲ್ಲೆನ್ನು சொல்லுவாங்க ಅಪಡಿಯಲ್ಲ ಇದೆ ಅನುಭವಿಕರ ನಾವು சொல்லுகிறோம் ಇಂದ ವಾರ್ತೆ ಇಂದ್ರೈಕಂ ಉಯಿರುಳ್ಳ ವಾರ್ತೆಯಾಯ್ ಎಂಗಳೋಡು ನಮ್ಮೋಡು ಪೇಸಿಕೊಂಡಿರುತ್ತಾರೆ ಯಾರು ಅನೇಕ ಮುಟ್ಟಾಳರು ಅದು ಕೊನೆಯದಾಗಿ ಓದಿ ಅವರು ಹೇಳುತ್ತಾರೆ ಇದು ಸತ್ಯವಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಆದರೆ ಈ ವಚನವನ್ನು ಓದಿ ನಮ್ಮ ಜೀವನಗಳಲ್ಲಿ ಅನುಭವಿಸಿ ನಾವು ಹೇಳುತ್ತೇವೆ ಈ ವಚನಗಳು ನಮ್ಮಲ್ಲಿ ಬದಲಾವಣೆ ತರುತ್ತದೆ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಎನ್ನಕ್ಕೋ சொன்னಪೋನ ವಾರ್ತೆಗಳಲ್ಲಿ ಇಂದ್ರೈಕಂ ಇದಕ್ಕಾಗಿ ನಾವು ಹೋರಾಡವಿಲ್ಲೈ ಕರ್ತರೇ ಇದೈ ಸೇಗಿರಾ ಎಂದೋ ಮಾತನಾಡಿದ ವಾಕ್ಯಗಳಲ್ಲ ಈ ದಿನವು ಕ್ರಿಯೆ ಮಾಡದಂತ ವಾಕ್ಯಗಳು ಕರ್ತನೇ ನಮಗಾಗಿ ಕಾರ್ಯ ಮಾಡುತ್ತಿದ್ದಾನೆ ಮದಂಗಳೈ ಕಾಪಾಟ್ರವು ಮದಂಗಳೈ ವಳರ್ಕವುಂ ಅಲ್ಲದು புத்தகங்களை மத புத்தகங்களை காப்பாற்றுவதற்கு அதை மெய்ப்படுத்துவதற்கு இந்த உலகத்திலே ஜனங்கள் போராடுகிறார்கள் இந்த லோகத்தில் இருந்த ஜனரு அவர் பரதிருவந்த தர்மத புத்தகங்களను அவர் தர்மத புத்தகங்களను காப்பாடிக்கொள்ளுவதற்கு உத்தேசமாகிட்டாரே அதற்காக மனிதர்கள் போராடுகிறார்கள் இதற்காகி மனுஷர் போராடுதாரே கிறிஸ்தவர்கள் இன்னைக்கும் போராடுறதில்ல அது கிறிஸ்தர் எவத்து போராட்டம் மாடுவதில்லை ஏனே உங்களுக்கு விசுவாசம் இருக்கு காரண நமக்கு நம்பிக்கை உண்டு இந்த வார்த்தை காரியங்களை செய்யும் காரண இந்த வாக்கியங்களு காரியங்களை மாடுது எந்த மனுஷனையும் சந்திக்கும் யாவதே மனுஷனனு அது பேட்டி மாடுது எந்த மனுஷனுடைய சூழ்நிலைகளை மாற்றி போடும் யாவதே மனுஷன சன்னிவேஷை பதலாயிசுத்தது ஆகையால என கண்பான தேவ பிள்ளைகளே பிரிய தேவ ஜனரே இந்த வார்த்தையை நம்புங்கள் இந்த வாக்கியங்களை நம்பிரி வார்த்தையை தியானியுங்கள் வாக்கியங்களை இந்த வார்த்தையை வாசிக்க தியானிக்க தியானிக்க உங்க வாழ்க்கை தூய்மை அடையும் இந்த வாக்கியங்களை தியான மாடுதா மாடுதா நம்ம ஜீவன பரிசுத்தகொள்ளுது இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்க கேட்க உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும் இந்த வாக்கியங்களை கேளுதா கேளுதா நம்ம ஜீவனத்தில் சுபம் உண்டாகும் இந்த வார்த்தைகளை நீங்கள் உள்ளே எடுத்துக்கொள்ளாதே தியானிக்க தியானிக்க உங்க வாழ்க்கை செழிப்பாகும் இந்த வசனங்களை நம்ம இதயங்களில் ஸ்வீகரித்து தியானிசுவாக நம்ம ஜீவன அபிவிருத்தி கொள்ளுது உங்க வாழ்க்கை நித்தியத்திற்கு போகக்கூடிய வாழ்க்கையாய் மாறும் ஆக நம்ம ஜீவனு நித்திய மார்க்கே போகுவ ஜீவனமாகுது ஆகையால் அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள் ஆதலின் அவருடைய வாக்கியின் மேல் நம்பிக்கை உள்ளவராகி His word is eternal ಆತನ ವಾಕ್ಯವು ನಿರಂತರ His word is unchangeable ಆತನ ವಾಕ್ಯವು ಮಾರ್ಪಡದು His word is powerful ಆತನ ವಾಕ್ಯವು ಬಲವುಳ್ಳದು it the word of God has the power to create anything in this world ದೇವರ ವಾಕ್ಯವು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಉಂಟುಮಾಡಲು ಬಲವುಳ್ಳದಾಗಿದೆ ನನ್ನ ಕಣ್ಣಬಾನ ದೇವ ಪಿಳ್ಳೆಗಳೇ ಪ್ರಿಯ ದೇವರ ಮಕ್ಕಳೇ ಈ ವಾಕ್ಯಗಳು ವೆರುಮೆಯಾನದಲ್ಲ ಈ ವಾಕ್ಯಗಳು ಬರಿದಾದವಲ್ಲ ಕರ್ತರುಡಿಯ ವಾಕ್ಯಗಳು ಈ ವಾಕ್ಯಗಳು ಕರ್ತನ ವಾಕ್ಯ ಎರಡನೇದಾಗಿ ಎರಡನೇದಾಗಿ ಅವರಿಗೆ ಅನ್ಬು ಮಾರುವುದಿಲ್ಲ ಆತನ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ His love never ever change ಆತನ ಪ್ರೀತಿಯು ಎಂದು ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ ಅವರಿಗೆ ಕೋಪಗಳು ಮಾರುವ ಆತನ ಕೋಪ ಬದಲಾಗುತ್ತದೆ ಅವರಿಗೆ நம்மை மனுஷனை அழிக்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் சில நேரத்தில் மாறும் மனுஷரும் நாசமாடவேக்கே மாத்தன தீர்மானங்களும் பதலாகுத்தது ஆனால் அவருடைய அன்பு ஒரு நாளும் மாறாது ஆதரி அதன பிரீதியு ஒரு தினமும் பதலாகுவதில்லை அல்லேலூயா அல்லேலூயா யோவான் 3:16 ல வாசிக்கிறோம் யோவான் 3:16 ல நாம் ஓதுதேவி தேவன் நம்மில் இவ்வளவாய் அன்பு வைத்து தன் ஒரே பேரான குமாரனை தந்தருளினார் தேவர் லோகத மேல் எஷ்டோ பிரீத்தியை நிட்டு தன் உபனே குமாரனனு கொட்டன அவரை விசுவாசிக்கிற ஒருவனும் கெட்டு போகாதபடி எல்லாரும் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்று சொல்லி ಆತನ ನಂಬುವ ಒಬ್ಬನಾದರು ನಾಶವಾಗದು ಎಲ್ಲರೂ ನಿತ್ಯ ಜೀವನ ಹೊಂದಬೇಕಾಗಿ ಅವನು ಒರೇ ಕುಮಾರನೇ ಕೊಡುತ್ತ ತನ್ನ ಒಬ್ಬನೇ ಕುಮಾರನನ್ನು ಕೊಟ್ಟ ತನ್ನೊಡಿ ಸ್ವಂತ ಮಗನಿಂದ ಭೂಮಿಗೆ ಅನುಪಿನ ತನ್ನ ಸ್ವಂತ ಕುಮಾರನ ಭೂಮಿಗೆ ಕಳಿಸಿದ ಎದರ್ಕಾಗೆ ಯಾವುದಕ್ಕಾಗಿ ಮನುಗುಲತ್ತಿನ ಪಾಪತಲಿಂದ ಮೀಟೆಡಕ ಮನುಷ್ಯ ಕುಲವನ್ನು ಪಾಪದಿಂದ ರಕ್ಷಿಸುವುದಕ್ಕೆ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ದೇವನೊಡಿ ಅನ್ಬು ಎಪ್ಪಡಿಯಪಟ್ಟದು ದೇವರ ಪ್ರೀತಿ ಯಾವ ರೀತಿಯಾದದ್ದು ಅದು ದೈವಿಕ ಅನ್ಬು ಅದು ದೈವಿಕ ಪ್ರೀತಿ ಅದಲೆ limitation கிடையாது ಅದರಲ್ಲಿ ಯಾವುದೇ ಮಿತಿಗಳಿಲ್ಲ there is no boundaries ಅದಕ್ಕೆ ಯಾವುದೇ ವಲಯಗಳಿಲ್ಲ there is no any restrictions ಅದರಲ್ಲಿ ಯಾವುದೇ ಅಡೆತಡೆಗಳಿಲ್ಲ there is no any demand ಅದರಲ್ಲಿ ಯಾವುದೇ ಒತ್ತಾಯವಿಲ್ಲ he showed his love freely ಆತನ ಪ್ರೀತಿಯನ್ನು ಉಚಿತವಾಗಿ ತೋರಿಸಿದ ಅವರ ಅನ್ಬೈ ನಮಗೆ ಇಳವಶಮಾಯಿ ಕೊಡುತ್ತ ಆತನ ಪ್ರೀತಿಯನ್ನು ಉಚಿತವಾಗಿ ನಮಗೆ ಕೊಟ್ಟನು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ದೇವನಡಿಯ ಜನಮೇ ಪ್ರಿಯ ದೇವರ ಮಕ್ಕಳೇ ನೀವುಗಳೂ ನಾನೂ ನಾವು ನೀವು ಅವರ ಅನ್ಬೈ ರುಚಿ ಪಾರ್ಕಬೇಕು ಆತನ ಪ್ರೀತಿಯನ್ನು ರುಚಿ ಮಾಡಬೇಕು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ದೇವನ ಅನ್ಬಾಯಿ ಇರುಕರ ದೇವರು ಪ್ರೀತಿ ಸ್ವರೂಪನಾಗಿದ್ದಾನೆ God is love ದೇವರು ಪ್ರೀತಿ ಸ್ವರೂಪನು Love is not God ಪ್ರೀತಿಯು ದೇವರಲ್ಲ But my God is love ಆದರೆ ನನ್ನ ದೇವರು ಪ್ರೀತಿ ಸ್ವರೂಪನು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಇರುವ ಅನ್ಬೆಲ್ಲಾ ಮಾರಿ ಹೋಗುವ ಈ ಲೋಕದ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುತ್ತದೆ ಅನಲ್ಲಿ ದೇವನೊಡಿ ಅನ್ಬು ಮಾರಾದು ದೇವರ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ ಅಮ್ಮಾವಡಿ ಅನ್ಬು ಮಾರಿ ಹೋಗುವ ತಾಯಿಯ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುತ್ತದೆ ಅಪ್ಪಾವಡಿ ಅನ್ಬು ಮಾರಿ ಹೋಗುವ ತಂದೆ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುತ್ತದೆ ಈ ಮೀಡಿಯಾಕಳ್ಳ ಪಾಕ್ರೋ ನಾವು ಮಾಧ್ಯಮಗಳಲ್ಲಿ ನೋಡುತ್ತೇವೆ ಇಲ್ಲ ಯಾರ ಮೇಲೆ ಇರುವ ಕೋಪವೋ ಯಾರ ಮೇಲೆ ಇರುವ ಕೋಪವೋ ತನ್ನ ಸ್ವಂತ பெற்றெடுத்த குழந்தையை கை குழந்தையை போட்டு அடி அடி அடிக்கிறதை தாய் அடிக்கிறதை பார்க்கிறோம்
ತಾನು ಹೊತ್ತ ಮಗುವನ್ನು ಯಾರೋ ಕೋಪದ ಮೇಲೆ ಚೆನ್ನಾಗಿ ಒಡೆಯುವುದನ್ನು ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ ಲೆ ಕನವನ್ ಮನವಿ ಸಂಡೆ ಪೊಟ್ಟು ಕೊಳಂದೆಯ ಮಾಡಿ ಮೇಲಿಂದ ತೂಕಿ ಪೋಡುಗರದೈ ಪಾರ್ಕರೋ ಗಂಡ ಹೆಂಡತಿ ಜಗಳಗಳಿಂದ ಮಕ್ಕಳನ್ನು ಮಾಡಿಯಿಂದ ತಳ್ಳುವುದನ್ನು ನೋಡುತ್ತೇವೆ ಎಲ್ಲರೊಡಿ ಅನ್ಬು ತನಿಂದು ಹೋಗುಂ ಪ್ರಿಯಮಾನವರುಗಳೇ ಎಲ್ಲರ ಪ್ರೀತಿ ಕುಕ್ಕು ಹೋಗಿವುದು ಪ್ರಿಯ ಜನರೇ ನಾವು ಯೇಸುಕ್ರ ಆಂಡವರ ಯೇಸುಕ್ರಿಸ್ತನ ಅನ್ಬು ಮಾರಾದ ನಾವು ಆರಾಧಿಸುವ ದೇವರ ಪ್ರೀತಿ ಯೇಸುಕ್ರಿಸ್ತನ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ ಎದರ್ಕಾಗ ಯೇಸುವೈ ಪಿನ್ಪಟ್ಟುಗರೋ ಯಾವದಕ್ಕಾಗಿ ಯೇಸು ನಿಂಬಾಲಿಸುತ್ತೇವೆ ಬಿಕಾಸ್ ಆಫ್ ಹಿಸ್ ಲವ್ ಕಾರಣ ಆತನ ಪ್ರೀತಿ ಮಾರಿಪೋದು ನಿನ್ನ ಶತ್ರು 1 ಕಿಲೋಮೀಟರ್ ನಿನ್ನ ಜೊತೆ ಕರೆದರೆ ನಿನ್ನ ಅವರ ಜೊತೆ ಸಂಗಡ 2 ಕಿಲೋಮೀಟರ್ ನಡೆ ಶತ್ರುಗಳ ಸ್ನೇಹಿಗಳು ಎಂದು சொல்லி ಕೊಡುತ್ತ ಒರೇ ಒಂದು ಆಂಡವರ್ ನಾವು ಆರಾಧಿಕರ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸುಕ್ರಿಸ್ತ ನಿಮ್ಮ ವೈರಿಗಳನ್ನು ಪ್ರೀತಿಸಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿಕೊಟ್ಟ ಒಬ್ಬೇಬ ದೇವರ ಅದು ನಮ್ಮ ಆರಾಧಿಸುವಂತ ದೇವರಾದ ಯೇಸು ಹಾಲೆಲೂಯಾ ಶತ್ರುಗಳೇ ಕೂಡ ಉನ್ನೈ போல ನೇಷಿಕೆ ಕಟ್ಟು ಕೊಡುತ್ತ ನಿನ್ನಂತೆ ನಿನ್ನ ವೈರಿಗಳನ್ನು ಪ್ರೀತಿಸಿ ಎಂದು ಹೇಳಿಕೊಟ್ಟ ದೇವರು ಈ ಉಲಗತಲೇ ಜನಗಳು ದೈವಗಳுடைய பேர்களிலே மற்றவர்களை அடிக்கிறார் துன்புறுத்துகிறார்கள் ಈ ಲೋಕದಲ್ಲಿ ದೇವರ ಹೆಸರುಗಳನ್ನು ಹೇಳಿ ಇತರ ಧರ್ಮದವರನ್ನು ಜನರು ನಿಂದನೆ ಮಾಡುತ್ತಾರೆ ಒಡೆಯುತ್ತಾರೆ ಕ್ಷಮಿಸು They do not know what they are doing. ಅವರು ಏನು ಮಾಡುತ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಅರಿಯರು. ಅವರು ಏನು ಸೇರಂಗ ತಿಳಿಯಲ್ಲ ಅಂದ್ರೆ. ಅವರು ಏನು ಮಾಡುತ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಅರಿಯರು. ಎತ್ತನೆ ಅನ್ಬು. ಎಷ್ಟು ಪ್ರೀತಿ. ಮನುಕುಲತ್ತಿನ ಮೇಲೆ ಅನ್ಬು ಕಾಟಿನ ದೈವಂ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು. ಮನುಷ್ಯ ಕುಲದ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ತೋರಿದ ದೇವರು ಯೇಸು. ಅಂದ ಅನ್ಬು ಇರುವುದರಿಂದನಲ್ಲದಾಂ. ಆ ಪ್ರೀತಿ ಇರುವುದರಿಂದ ಅವರಿಗೆ ಜಾತಿ ಮತಗಳ ವ್ಯತ್ಯಾಸಗಳಿಲ್ಲ. ಆತನಲ್ಲಿ ಯಾವುದೇ ಜಾತಿ ಧರ್ಮಗಳ ವ್ಯತ್ಯಾಸವಿಲ್ಲ. ಅವರು ಎಂದ ಮೇಲೆ ಕೀಳೆ ಎಂದು ಪಾರ್ಕರದಿಲ್ಲ. ಆತನು ಯಾವುದೇ ಮೇಲು ಕೀಳು ನೋಡುವವನಲ್ಲ. ಉಯರ್ಂದವನ್ ತಾಳ್ಂದವನ್ ಎಂದು ಪಾರ್ಕರದಿಲ್ಲ. ಆತನು ಮೇಲಾದಾತನು ಐತಿವನ್ ಕೀಳಾದಾತನು ನೋಡುವವನಲ್ಲ. ಕಾರಣ ಅನ್ಬು ಎಲ್ಲವತ್ತೆಯೂ ಒರೇ போல ಪಾರ್ಕಕೂಡಿಯದು. ಕಾರಣ ಪ್ರೀತಿ ಎಲ್ಲವನ್ನ ಸರಿ ಸಮಾನವಾಗಿ ನೋಡುತ್ತದೆ. ಹalleluya. ಹalleluya ಅನ್ಬು. ಅದೇ ನಿಜವಾದ ಪ್ರೀತಿ. ಅದಾ ಉನ್ಮೆಯಾನ ಅನ್ಬು. ಅದೇ ನಿಜವಾದ ಪ್ರೀತಿ. ಒರ್ತರ ಮೇಲೆ ಒರ್ತರ ಕೀಳೆ ಪಾತಿಸಿನ ಅದ ಅನ್ನು ನನ್ ಅನ್ಬು ಅನ್ಬು ಸರಿಯಾದ ಅನ್ಬು ಅಲ್ಲ. ಒಬ್ಬರನ್ನು ಮೇಲೆ ಒಬ್ಬರನ್ನು ಕೀಳು ನೋಡುವುದು ಅದು ಒಳ್ಳೆಯ ಪ್ರೀತಿ ಅಲ್ಲ. ಆಂಡವರ ಅನ್ಬು ಎಲ್ಲರಿಗೂ ಸಮಮಾಯಿ ಪಾರ್ಕರದು. ಆದರೆ ದೇವರ ಪ್ರೀತಿ ಎಲ್ಲರನ್ನು ಸರಿ ಸಮಾನ ನೋಡುತ್ತದೆ. ಏಳೈ ಪಣಕಾರನ ಎಂದಿಲ್ಲ. ಬಡವ ಶ್ರೀಮಂತ ಎಂಬುದಾಗಿ ಅಲ್ಲ. ಪಡಿತವನ್ ಪಡಿಕಾದವನ ಎಂದಿಲ್ಲ. ಓದಿದವನ ಓದದವನ ಅಲ್ಲ. ಯೇಸುವಿನಡತ್ತಲೆ ಯಾರೇ ವಂದಾಲೂ ಕರ್ತರ್ ಒರೇ போல ಅವರಲ್ಲಿ ನೇಷಿಕರಾ. ಯೇಸುವಿನ ಬಳಿ ಬರುವವರನ್ನು ಎಲ್ಲರನ್ನು ಒಂದೇ ಸಮನೆ ಪ್ರೀತಿಸುತ್ತಾನೆ. ಅಧಿಕಮ ಪಣಂ ಕೊಡುಕರುಗಳು ಒಂದು ಮಾದರಿ, ಪಣಂ ಕೊಡಕಾದವರು ಒಂದು ಮಾದರಿ ಅಲ್ಲ. ಹೆಚ್ಚಾಗಿ ಹಣ ಕೊಡುವವರನ್ನು ಒಂದು ಪ್ರೀತಿ, ಕೊಡದವರಿಗೆ ಒಂದು ಪ್ರೀತಿ ಅಲ್ಲ. ಎಲ್ಲರಿಗೂ ಒರೇ போல ಅನ್ಬು. ಎಲ್ಲರಿಗೂ ಸರಿ ಸಮಾನವಾದ ಪ್ರೀತಿ. ಹalleluya. ಆಗಯಾಲೆ ಅನ್ಬು ಸಹೋದರನೇ ಸಹೋದರಿಯೇ. ಆದರೆ ಪ್ರಿಯ ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರೇ, ಅವರ ಅನ್ಬು ಮೇಲಾನದು. ಆತನ ಪ್ರೀತಿಯು ಮೇಲಾದದು. ಅವರ ಅನ್ಬು ಮಾರಾದದು. ಆತನ ಪ್ರೀತಿಯು ಬದಲಾಗದು. ಅವರಡೆಯ ಅನ್ಬೈ ನೇಷ್ ಅವರಡೆಯ ಅನ್ಬೈ ವಿಶ್ವಾಸಿಂಗ. ಆತನ ಪ್ರೀತಿಯನ್ನು ನಂಬಿರಿ. அவருடைய அன்பு வெறும் கிறிஸ்தவர்களுக்காகல்ல. ஆತನ ಪ್ರೀತಿ ಬರಿ ಕ್ರೈಸ್ತರಿಗಲ್ಲ. அவருடைய அன்பு வெறும் யூதர்களுக்காகல்ல. ஆತನ ಪ್ರೀತಿ ಬರಿ ಯಹೂದಿಯರಿಗಲ್ಲ. எல்லா மனுகுலத்திற்காக. எல்லா மனுஷகுலಕ್ಕೆ. ஒவ்வொருரு மனுஷருக்காக. ಪ್ರತಿಯೊಬ್ಬ மனுஷರಿಗೆ. ஈவன் அவரை வெறுக்கிறவர்களுக்கும். ஆತನ್ನು ದ್ವೇಷಿಸುವವರಿಗೂ ಸಹ. ಈவன் அவர் கடவுளே இல்லன்னு சொல்றவங்களையும். ಆತನನ್ನು ದೇವರಿಲ್ಲ ಎಂದು ಹೇಳುವವರಿಗೂ ಸಹ. ஈவன் அவருடைய சபையை நொறுக்குகிறவர்களையும். ಈ ಅವರ ಸಭೆಯನ್ನು ಸಭೆಗಳನ್ನು ಒಡೆದು ಹಾಕುವವರಿಗೂ ಸಹ. ஆண்டவர் நேசிக்கிறார். ಇವರೆಲ್ಲರನ್ನು ದೇವರು ಪ್ರೀತಿಸುತ್ತಾನೆ. ஆண்டவர் நேசிக்கிறார். ಪ್ರೀತಿಸುತ್ತಾನೆ. அன்பு இல்லனா ಪ್ರೀತಿ ಇಲ್ಲವಾದರೆ ವೇದಂ ಚೆಲ್ಲದು ಒಂದ್ರುಮಿಲ್ಲ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ ಏನು ಇಲ್ಲ ಅನ್ಬುನ್ನ ಎನ್ನೆ ಪ್ರೀತಿ ಎಂದರೆ ಏನು ಎಲ್ಲರನ್ನು ನೇಷಿಕೆ ಕೊಡಿಯದೆ ಎಲ್ಲರನ್ನು ಪ್ರೀತಿಸುವಂತ ಆಗೆಲ್ಲ ನಾವು ಎಲ್ಲರನ್ನು ನೇಷಿಕರು ಆದರಿಂದ ನಾವೆಲ್ಲರನ್ನು ಪ್ರೀತಿಸುತ್ತೇವೆ ಅಡಿತಾಲು ನೇಷಿಕರು ಒಡೆದರು ಪ್ರೀತಿಸುತ್ತೇವೆ ಅಡಿತಾಲು ನೇಷಿಕರು ದ್ವೇಷಿಸಿದರು ಪ್ರೀತಿಸುತ್ತೇವೆ ಪಲ್ಲಕ್ಕೆ ಪಲ್ಲು ಕಣ್ಣಕ್ಕೆ ಕಣ್ಣು ಎಂದ್ರಲ್ಲ ಹಲ್ಲಿಗೆ ಹಲ್ಲು ಕಣ್ಣಿಗೆ ಕಣ್ಣು ಎಂಬುದಾಗಿಲ್ಲ ನೀವು ಕತ್ತಿ ಎಡತ ನಾವು ಕತ್ತಿ ಎಡಪೋನ್ ಹೇಳ್ರದಲ್ಲ ನೀವು ಮಚ್ಚು ತೆಗೆದರೆ ನಾವು ಮಚ್ಚು ತೆಗೆತೇವೆ ಅಂತಲ್ಲ ಅನ್ಬು ಆಂಡವರು ಹೇಳಿದರ ದೇವರು ನಮಗೆ ಹೇಳಿದ್ದಾರೆ ಒರ್ವರೇ ಒರ್ವರ ಅನ್ಬಾಯಿರಂಗೆ ಒಬ್ಬರಿಗೊಬ್ಬರು ಪ್ರೀತಿ ತೋರಿಸಿ ಲವ್ ಒನ್ ಅನದರ್ ಒಬ್ಬರಿಗೊಬ್ಬರು ಪ್ರೀತಿ ತೋರಿಸಿ ಯಾರು சொல்லி கொடுத்தாங்க ಯಾರು ಹೇಳಿಕೊಟ್ಟರು ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ದೇವರಾದ ಯೇಸು ಅವರಿಗೆ ವಾರ್ತೆ ಮಾರಾದದು ನಾನು ಹೇಳಿದ ಆತನ ವಾಕ್ಯ ಬದಲಾಗದು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಅನ್ಬು ಮಾರಾದದು ಮತ್ತೆ ಆತನ ಪ್ರೀತಿಯು ಬದಲಾಗದು ಹೋನ ವಾರತಲೇ சொன்னೆ ಕಳೆದ ವಾರ ಹೇಳಿದೆ ಅವರಿಗೆ ವಲ್ಲಮೈ ಮಾರಾದದು ಆತನ ಮಹಿಮೆ ಬದಲಾಗದು ಅವರಿಗೆ ವಾಕ್ತತ್ವಗಳು ಮಾರಾದದು ಆತನ ವಾಗ್ದಾನ ಬದಲಾಗದು
அவருடைய நோக்கங்கள் மாறாது ஆத்தன உத்தேசங்கள் பதிலாக இந்த வாரத்தில் நான் மாத்திலே பேசுகிற வார்த்தைகள் நான் இந்த வாரத்தில் நம்ம சங்கட மாத்துறது தேவனுடைய வார்த்தை மாறாதது தேவர வாக்கிய பதிலாகது அவருடைய அன்பு மாறாதது மத்தே ஆத்தன பிரீதியு பதிலாகது மூன்றாவது கடைசியாக நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன் மூன்றாவது குணதாகி நான் நிலை முகிசுத்தேனே நமக்கு கர்த்தருடைய பந்தி இருக்கிறது இது நான் தேவர போஜன விதி கர்த்தருடைய பந்திலே நாம் எல்லாரும் சேர்ந்து பங்கெடுக்க போகிறோம் நான் தேவர போஜனத்தில் எல்லாரும் சேரி பாகவை செலுத்தே அவருடைய கிருபை மாறாதது ஆத்தன கிருபையு பதிலாகுவதில்லை ஹalleluya ஹalleluya அவருடைய கிருபை என்றால் என்ன ஆத்தன கிருபை என்றே ஏனும் கிருபை என்று சொல்லும்போது கிருபை என்றேளுவாக ஒன்றத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத அப்பிரயோஜனமான நம்மை யாவதுக்கு பிரயோஜனம் இல்லாத அப்பிரயோஜனவாத நம்மன்னு நம்மள கூலி வேலைக்கு சேர்த்து கொள்ள கூட நாம் தகுதி அற்றவர்கள் நான் கூலி கிளசம் ஆடுவதற்கு யோகியதை இல்லாதவர் அடிமைகளாய் ஆண்டவருடைய சமூகத்தில் அடிமைகளாய் நிற்க கூட தகுதி அற்றவர்கள் தேவர சாநிதியில்லி தாசராகிறதுக்கு சக யோகியதை இல்லாதவர் எந்த தகுதியும் இல்லாத நம்மை யாவது யோகியதை இல்லாத நம்மன்னு அவருடைய பிள்ளையாய் மாற்றின ஆத்தன மக்களாகி ஸ்வீகரிச்சிதரும் இதான் கிருபை இதே கிருபை இது உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது இந்த லோகத்துல யாரும் இதன கூட ஆகுவதில்லை நிறைய பேர் சொல்லலாம் அந்த கிருபை இந்த கிருபை அவங்க கிருபை இவங்க கிருபை ஒரு கிருபையும் கிடையாது अनेகரேல போது இந்த கிருபை ஆ கிருபை என்பதாக யாவது இல்ல தகுதி இல்ல பாவத்தில் வாழ்ந்த நம்மை யோகியதிலே பாபத்தில் பொதுக்கிட நம்மன் அயோக்கியர்களாய் இருந்த நம்மை அயோக்கியராகித்த நம்மன் குற்றவாளிகளாய் இருந்த நம்மை அபராதிகளாகித்த நம்மன் அசுத்தமான வாழ்க்கை நடத்தின நம்மை அசுத்தவாத ஜீவன நடத்தின நம்மன் துரோகிகளாய் வாழ்ந்த நம்மை துரோகிகளாகித்த நம்மன் அவர் பேர் சொல்லி அழைத்தார் ஆத்துன எசரடிது கரதனு இதான் கிருபை இதே கிருபை இந்த கிருபை நம்ம வாழ்க்கையிலே மாறவே மாறாது இந்த கிருபை நம்ம ஜீவனத்தில் பதலாகுவதில்ல ஒரு நாள் நினைக்கவேண்டாம் ஒவ்வொரு தினமும் தெளியபேடி ஏதோ என்னுடைய மேன்மை என்னுடைய திறமை என்று நன்ன கௌசல்ய நன்ன மகிமை என்பதாகி ஏதோ என்னுடைய பலன் என்று என்ன வேண்டாம் ஏனோ நன்ன பலம் என்பதாகி நினைக்கபேடி அவருடைய கிருபையினாலே தான் வாழுகிறோம் ஆத்துன கிருபையில நாம் பதுக்குதிதே ஹalleluya ஹalleluya ஆகையால் தான் பக்தர்கள் பாடுகிறார்கள் கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே ஆதரின் ஆத்தன பக்தர் ஹாடுத்தாரே ஆத்தன கிருபையு பதலாகுவதில்ல என்பதாகி கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே அவருடைய கிருபை ஒரு நாளும் மாறாது ஆத்தன கிருபையே ஒரு தினமும் பதலாகுவதில்லை ஏசாயா 54 ஆம் அதிகாரம் 10 ஆம் வசனம் சொல்கிறது ஏசாயா 54 10 ஹீ கேளுத்ததே மலைகள் விலகி போனாலும் பெட்டகள் கதலியோதரு பர்வதங்கள் நிலைபெயர்ந்து போனாலும் குட்டகள் கதலியோதரு என் கிருபை உன்னை விட்டு விலகாது நான் அந்த கிருபையை நின்னு விட்டு போகுவதில்லை மை கிரேஸ் will never ever depart from you nanna krupai ninan bittu agaluvudilla hallelujah hallelujah appa enna da enna da drogiya irundalum naan yavude reethiyada drogiyagiddaru avade krupai enai meettukondathu aathana krupai nanannu rakshisu innaiki naan vaalvathu naan idina badukkuvathu என்னுடைய நீதியினால் அல்ல நன்ன நீதியின் அல்ல அவருடைய கிருபையினால் ஆத்தன கிருபையின் ஆகையால் நீங்கள் பயப்பட வேண்டாம் ஆதரனே பயப்படவேடி உங்க மேல் அவருடைய கிருபை அபாரமாய் இருக்கு நீ மேல் ஆத்தன கிருபை அபாரமாகிது ஒரு நாள் நினைக்க வேண்டாம் ஒரு தினம் நினைசபேடி ஆண்டவரே தள்ளிட்டாரா தேவனானே தள்ளிட்டாரா ஆண்டவரே கைவிட்டுட்டாரா தேவனானே கைவிட்டிட்டாரா ஆண்டவரே மறந்துட்டாரா தேவனானே மறந்துட்டாரா அவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார் ஆத்தன ஒரு தினம் மறையுவதில்லை பெத்த தாய் தன்னை மறந்தாலும் ஹெத்த தாய் தன்னை மகவுன மறத்தரு தகப்பன் மறந்து போனாலும் ஹெத்த தந்தை மறத்தரு கர்த்தர் உங்களை மறக்கிறதில்லை கர்த்தனு மறையுவதில்லை ஏன் தெரியுமா யாக்கே கொத்த அவருடைய மாறாத கிருபை காணாத்தன பரையலாகத பிரீதி நம்ம மேல வச்சிருக்கிற கிருபை ஆத்தன மேலட்டில வந்த கிருபை ஒரு நாளும் பயப்பட வேணாம் ஒரு தினமும் பயப்படவேடி ஒரு நாளும் கலங்க வேண்டாம் ஒரு தினமும் சிந்தபேட தேவனுடைய கிருபை உங்கள் மேல் என் மேல் இருக்கிறது தேவர் கிருபை நின்ன மேல் நம்ம மேல் அந்த கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது ஆ கிருபை நம்ம ஒரு தினம் விட்டு அகலுவதில்லை ஹalleluya ஹalleluya அதனால நான் எனக்கு தகுதி இல்லையே நினைக்க வேணாம் ஒரு வேளை நீ வெச்சிட்டு நான் யோகியனல்ல என்பதாகி உங்க தகுதி இல்லாத இடங்களில் அவருடைய கிருபை நிறைவா இருக்கும் யோகியத்தை இல்லாத ஸ்தலங்களில் அவருடைய கிருபை நம்மை யோகியத்தை மாடுத்தது ஹalleluya ஹalleluya ஒரு குடுரமான கொலைகாரன் ஒப க்ரூரவாத கொலைகாரனும் சிறைச்சாலையில் இருந்தார் சிறைமனையில் இருந்தானே அவரை சந்திக்க முடியாய் ஒரு ஊழியக்கார் போனார் ஆத்தனும் பேட்டி மாடு வந்து ஒப சேவக்கரு ஹோகுத்தார் அவர் போய் அவருக்கு சத்தியத்தை சொன்னார் இயேசு உங்களை நேசிக்கிறார் ஆ சேவக்கரு ஆ சிறைமனையில் இருந்த கைதிக்கு ஏ எழுத்தார் இயேசு நின்னு பிரீதிசுத்தார் இயேசுவை நம்புங்க இயேசுவை நம்பு இயேசுக்கு உங்க வாழ்க்கை ஒப்புக்கொடு இயேசுவுக்கு நீ ஜீவன் ஒப்புசிக்கொடு இயேசு உங்க வாழ்க்கை நன்மையாய் மாற்றுவார் இயேசு நின்ன ஜீவனவனு சுபவாகி மாடுத்தார் அந்த கொலைகாரன் சொன்னான் ஆ கொலைகாரன் உத்தரவை எடுத்தான் கைதி சொன்னார் ஆ கைதி எழுத்தானே ஐயா நான் இத்தனை கொலை செய்திருக்கிறேன் சுவாமி நான் இஷ்டு கொலை மாடிதேனே இத்த
எத்தனை மோசமாய் கற்பளம் கற்பணி கற்பளித்திருக்கிறேன் நான் अनेकவாகி குரூரியாகி நான் அத்தியாச்சாரம் ஆடிதேனே நான் இப்படியாய் வாழ்க்கையில கொடூரமாய் வாழ்ந்திருக்கிறேன் நான் நான் ஜீவனத்தில் குரூரியாகி பதுகிதேனே என் தாயையும் தகப்பனையும் நான் அடித்து நொறுக்கிறேன் நன்ன தந்தே தாயென்னு ஒடைத்து நான் ஜட்ஜித்தேனே என் மனைவியையும் கொலை செய்திருக்கிறேன் நன்ன ஹெண்டத்தியன்னு கொலை மாடிதேனே என்ன எப்படி கடவுள் நேசிக்கிறாருன்னு சொல்றீங்க நன்னனு ஏக தேவர் பிரீதிஸ்தாரம்பதாக நீ ஹெழுத்திரே என்ன உங்க கடவுள் ஏற்றுக்கொள்வாரா நன்னனு நம்ம தேவர் அங்கீகரிச்சுதாரா அந்த ஊழியக்கார் அவரை உற்று பார்த்து சொன்னாரா ஆ சேவகர் அவரை நோடி ஹெழுத்தாரே என் அன்பு சகோதரனே பிரிய சகோதரனே உன் பாவங்கள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் நீ நா பாப்புகளு எஸ்டே தொடதாகி எவ்வளவு கொடூரம் என்று உன்னை சொல்லி கொண்டார் நீ நின்னு எஸ்டே குரூரி என்று ஹெளிக்கொண்டரு அவர் கிருபையாலே நீ ரட்சிக்கப்படுவாய் ஆத்தன கிருபையின்த நீ ரட்சணை உண்டு ஆண்டவராக இயேசு उदय संतृप्ति ஆக ஜீவமானதெல்லாம் உல்லாசித்து அர்ச்சிசுவேவும் நாங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினாலே திருப்தியாக்கும் என்று சொல்கிறார் ஆங்கிலத்தில் வாசிக்கும்போது who satisfied us early with your mercy that we may rejoice and glad in all our days எல்லா நாட்களிலும் நாங்கள் மகிழ்ந்து களி கூரும்படியாய் உம்முடைய கிருபை எங்களுக்கு தாங்க நம்ம ஜீவமானவெல்லாம் உல்லாசி அர்ச்சிசொல்லு நின் கிருபை நமக்கு நீடு பாடுகள் நிரம்பின உலகம் अनेक கஷ்டங்கள் தும்பிரவ லோகம் சஞ்சலங்கள் நிரம்பின உலகம் சஞ்சலத்தை தும்பிரவ லோகம் கவலைகள் நிரம்பின உலகம் சிந்தைகள் தும்பிரவ லோகம் எல்லா பக்கம் வியாதியினால் நிரம்பின உலகம் எல்லா கடை ரோகங்கள் தும்பிரவ லோகம் இன்னைக்கு வியாதி வருகிறது என்கிற பயத்தோடு கூட ஹாஸ்பிடல்ல இடம் கிடைக்கல என்ற பயம் இதுன ரோக பர்வ பயக்கிந்த ஆஸ்பத்திரையில் ஸ்தல சிகல் இல்ல என்ற பயம் ஹாஸ்பிடல் அட்மிட் ஆனா கூட அதற்கான பணம் ஏராளமான பணம் செலவிட வேண்டும் இல்லை ஆஸ்பத்திரையில் தாக்கலாதரு சக அதுக்கு நான் கொடுக்காத ஹண நம்மல் இல்ல என்ற பயம் ஆனால் கர்த்தர் தன் கிருபையினாலே ஒரு மனுஷனை திருப்தி ஆக்குகிறாராம் தேவரு தன்ன கிருபையின் தோப மனுஷனனு சம்திருப்தி படுத்துதார் மனுஷனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை மனுஷன ஜீவனத்தில் சந்தோஷம் இல்லை சமாதானம் இல்லை சமாதானம் இல்ல ஏ யாக்கே வாழ்க்கை வெறுப்பு ஜீவனத்தில் திவேஷ் வாழ்க்கையில வருமானம் இல்லை ஜீவனங்களில் ஆதாயம் இல்ல வாழ்க்கையில தோல்விகள் ஜீவனங்களில் சோலுகள் கண்பான தேவ பிள்ளையே பிரிய தேவ ஜனரே வாழ்க்கை வெறுமையா இருக்கா நீ ஜீவன பரிதாகிதியா வாழ்க்கை கவலையா இருக்கா நீ ஜீவன சிந்தியாகிதியா கவலைப்படாதிருங்க சிந்தை மாடவேடி இதோ அவருடைய கிருபை அதிகாலையிலே உங்களை திருப்தியாக்கும் ஆத்தன கிருபையே உதய காலத்தில் நின்னு சந்திருப்தி படுத்தும் His grace will satisfy you ஆத்தன கிருபையே நின்னு சந்திருப்தி படுத்தும் His grace will fill you with his joy and peace in your life ஆத்தன கிருபையே நின்னு ஜீவனங்களில் சந்தோஷமனு சம போதும் நிம ஜீவனதே தேவர் கிருபை சாக்கு கிருபை வாங்கிக் கொள்ளுங்க கிருபையினு தேடிக் கொள்ளி குடும்பம் நடத்த வேண்டுமா குடும்பம் நடசபேக்கா வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமா ஜீவனதே ஆசீர்வாதமாய் இருக்கவேக்கா ஆரோக்கியமாய் இருக்க வேண்டுமா ஆரோக்கியமாய் இருக்கவேக்கா பலனோடு இருக்க வேண்டுமா பலதின்றவேக்கா வெற்றி உள்ள வாழ்க்கை நடத்த வேண்டுமா ஜெயமுண்டா ஜீவன பதுக்கவேக்கா just as is grace for your life ஆத்தன கிருபை நிம ஜீவனதிலே கேளி அவருடைய கிருபை உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுங்க ஆத்தன கிருபை நிம ஜீவனிலே ஹொந்திக்கொள்ளி அவருடைய கிருபை நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்றும் ஆத்தன கிருபை நிச்சயமாக நம்ம ஜீவனம் பதலாயிசுத்தது சஞ்சலங்களை மாற்றும் சஞ்சலத்தை பதலாயிசுத்தது நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருந்தால் மட்டுமல்ல நீ கிறிஸ்தராக இருந்தரே பரி சாக்கல்ல நீ யாராய் இருந்தாலும் நீ யாரே ஆகிரி உங்க வாழ்க்கையில அவருடைய கிருபை நிறைவாயிருக்கும் நம்ம ஜீவனத்தில் ஆத்தன கிருபை தும்பிருத்தது ஹalleluya ஹalleluya அவருடைய கிருபை நிறைவாயிருக்கும் ஆத்தன கிருபை நம்ம ஜீவனத்தில் சமృதியாக இருந்தது நான்காவது நாலக்னேதாகி அவருடைய பிரச்சனம் ஆத்தன பிரச்சனத்தை மாறுவதில்லை பதலாகுவதில்லை ஆல்வேஸ் God is available தேவர் சதாகாலத்தனு நமக்கு அவைலபிள் ஆகிதாரே தேவன் உங்களுக்கு கிடைக்கும் தேவன்
ಆತು ನಿಮಗೆ ಸಿಗುವಂತ ದೇವರು ನೀವು ಎಂಗೆಯೂ ತೇಡಬೇಡ ನೀವು ಎಲ್ಲಿಯೂ ಹುಡುಕಬೇಕಾಗಿಲ್ಲ ವಚನಂ ಚೆಲ್ಲುತ್ತದೆ ವಚನ ಹೇಳುತ್ತದೆ ಅವರ ಪ್ರಶ್ನಂ ಎಂಗುಂ ಇರುತ್ತದೆ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಎಲ್ಲಾ ಕಡೆಗಳಲ್ಲಿ ಹಾಲೆಲೂಯಾ ಹಾಲೆಲೂಯಾ ಅವರ ಪ್ರಶ್ನಂ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಇಟ್ ಇಸ್ ಗ್ಯಾರಂಟೀಡ್ ಅದು ನಿಶ್ಚಯತೆ ಇಟ್ ಇಸ್ ಗ್ಯಾರಂಟೀಡ್ ಅದು ನಿಶ್ಚಯತೆ ಅವರ ಪ್ರಶ್ನಂ ಮಾರುವುದಿಲ್ಲ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ ಪ್ರೆಸೆನ್ಸ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ ಬಿಕಾಸ್ ಹಿ ಹ್ಯಾಸ್ ಪ್ರಾಮಿಸ್ಡ್ ಕಾರಣ ಆತನು ವಾಗ್ದಾನ ಮಾಡಿದ್ದಾನೆ ರೆಂಡ್ ಮೂರು ಪೇರ್ ಕೂಡಿ ಬಂದ ಆಂಡವರೇನ್ ಕೂಪ್ಟಿಂಗ್ ನಾಂಗ ಅವರ ಪ್ರಶ್ನಂ ಅವ ದೇವರ ಪ್ರಶ್ನಂ ಇರಂಗಿ ವರ ಎಲ್ಲಿ ಇಬ್ಬರು ಮೂವರು ಸೇರಿ ಆತನ ನಾಮದಲ್ಲಿ ಸೇರಿತುವಲ್ಲಿ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಇರುತ್ತದೆ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಆಲ್ವೇಸ್ ಗಾಡ್ ಇಸ್ ಪ್ರೆಸೆಂಟ್ ಕಾರಣ ದೇವರು ಎಲ್ಲಾ ಕಡೆಯಲ್ಲಿ ಇರುವಾತನಾಗಿದ್ದಾನೆ ವಿ ಆರ್ ನಾಟ್ ವರ್ಶಿಪಿಂಗ್ ಎನಿ ಪಾಸ್ಟ್ ಗಾಡ್ ನಾವು ಯಾವುದೇ ಗತಕಾಲದ ದೇವರನ್ನು ಆರಾಧಿಸುತ್ತಿಲ್ಲ ವಿ ಆರ್ ವರ್ಶಿಪಿಂಗ್ ಪ್ರೆಸೆಂಟ್ ಗಾಡ್ ನಾವು ಆತನು ಇರುವಂತ ದೇವರನ್ನು ಆರಾಧಿಸುತ್ತಿದ್ದೇವೆ ಹಿ ವಾಸ್ ಆತನು ಇದ್ದಾತನು ಅಂಡ್ ಹಿ ಇಸ್ ಆತನು ಇರುವಾತನು ಅಂಡ್ ಹಿ ಇಸ್ ಟು ಕಮ್ ಆತನು ಬರುವಾತನು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಅವರ್ ಇರುಂದಾರ್ ಆತನು ಇದ್ದನು ಇಂದ್ರಕ್ಕೂ ಇರುಕರ ಈಗಲೂ ಇದ್ದಾನೆ ನಾಳೆಕ್ಕೂ ಅವರ್ ಇರುಕರ ನಾಳೆಯೂ ಆತನು ಇದ್ದಾನೆ ನೆತ್ತೂ ಅವರ್ದಾನ್ ದೇವನ್ ನೆನ್ನೆಯೂ ಆತನ ದೇವರು ಇಂದ್ರಕ್ಕೂ ಅವರ್ದಾನ್ ದೇವನ್ ಈದಿನೂ ಆತನ ದೇವರು ನಾಳೆಕ್ಕೂ ವರಪೋಗರ ಸಂತತಿಗೂ ಅವರ್ದಾನ್ ದೇವನ್ ನಾಳೆಯೂ ಮುಂದಿನ ಸಂತತಿಗೂ ಆತನ ದೇವರು ಎಲ್ಲಾ ಇಡಗಳಿಲ್ಲೂ ಇರುಕ ಕೂಡಿಯವರ್ ಹಿ ಇಸ್ ಅ ಓಮ್ನಿಪ್ರೆಸೆಂಟ್ ಗಾಡ್ ಆತನು ಎಲ್ಲಾ ಸ್ಥಳಗಳಲ್ಲಿ ಇರುವಂತಹ ದೇವರು ಅವರ್ ಸರ್ವವ್ಯಾಪಿಯಾಗಿರುತ್ತಾರೆ ಆತನು ಸರ್ವವ್ಯಾಪಿಯಾಗಿದ್ದ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಯಾತ್ರಾಗಮ 33 ರ ಅಧಿಕಾರಂ ಎಕ್ಸೋಡಸ್ ಚಾಪ್ಟರ್ 33 ವರ್ಸಸ್ 14 ವಿಮೋಚನ ಕಾಂಡ 33 14 ಒತ್ತು ವಾಸಿಗೆ ಬಕ್ಲಾ ಯಾತ್ರಾಗಮ 33 ರ ಅಧಿಕಾರಂ 14 ನೇ ವಚನಂ ಅದಕ್ಕೆ ಯೆಹೋವನು ನಾನೇ ನಿಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಬಂದು ನಿಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಉಂಟು ಮಾಡುವೆನೆ ಅಂದನು ಹಾಲೆಲೂಯಾ ಹಾಲೆಲೂಯಾ ನಾನೇ ಉಂಗಳೋಡು ಬಂದೆ ನಾನು ನಿಮ್ಮ ಸಂಗಡ ಬಂದು ಉಂಗಳಿಗೆ ಇಳೆಪಾರದಲ್ಲಿ ತರುವೆ ನಿಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡುವೆನು ಅವರು ಒಂದು ನಾಳು ವಾಕು ಮಾರುವುದಿಲ್ಲ ಆತನು ಒಂದಿನವೂ ತನ್ನ ಮಾತನ್ನು ಬದಲಾಯಿಸುವುದಿಲ್ಲ ಆಲ್ವೇಸ್ ಹಿಸ್ ಪ್ರೆಸೆನ್ಸ್ ಇಸ್ ಅವೈಲಬಲ್ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಸದಾಕಾಲ ನಮಗೆ ಸಿಗುತ್ತದೆ ವೀಟ್ಲ ಒಕಂದು ಕೂಪಡಲ್ಲ ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಕುಳಿತು ಕರೆಯಿರಿ ಎಂಗೆಯೇ ತೇಡಿ ಓಡಬೇಡಿದಿಲ್ಲ ಎಲ್ಲಿಯೋ ಹುಡುಕಿ ಹೋಗಬೇಕಾಗಿಲ್ಲ ಡೋಂಟ್ ಸರ್ಚ್ ಫಾರ್ ಗಾಡ್ ದೇವರನ್ನು ಎಲ್ಲಿ ಹುಡುಕಬೇಡಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಅ ಗಾಡ್ ಇಸ್ ಅನ್ ಅವೈಲಬಲ್ ಗಾಡ್ ನಮ್ಮ ದೇವರು ಎಲ್ಲಿಯೂ ಸಿಗುವಂತ ದೇವರು ನಿಮಗೆ ಒಕಂದ ಎಡತಲೇ ಇಪ್ಪ ಇರುಕರ ಎಡತಲೇ ನೀವು ನೋಕಿ ಕೂಪಿಟಾಲ್ ಉಂಗಳಕಾಗ ಇರಂಗಿ ಬರುಗ್ರ ಆಂಡವರ್ ನೀವು ಇರುವಂತ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಆತನು ದುಷ್ಟಿಸಿ ಕರೆದರೆ ನಿಮ್ಮ ಬಳಿ ಇಳಿದು ಬರುವ ದೇವರು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಸಂಗೀತ 16:11 ಚೆಲ್ಲುಗ್ರದೆ ಕೀರ್ತನೆ 16:11 ದೇರ್ ಇಸ್ ಫುಲ್ನೆಸ್ ಆಫ್ ಜಾಯ್ In His presence. ಆತನ ಪ್ರಸನ್ನತೆಯಲ್ಲಿ ಪರಿಪೂರ್ಣವಾದ ಆನಂದ ಉಂಟು. Hallelujah. Hallelujah. ಅವರ ಪ್ರಸನ್ನತೆಯಲ್ಲಿ ಪರಿಪೂರ್ಣವಾದ ಸಮಾಧಾನವೂ ಸಂತೋಷವೂ. ಆತನ ಪ್ರಸನ್ನತೆಯಲ್ಲಿ ಪರಿಪೂರ್ಣವಾದ ಸಂತೋಷ ಸಮಾಧಾನ ಆಗಯಾಲ್ ನೀಂಗಳು ನಾನೂ ನಲ್ಲ ಒಂದು ಪುರಿದುಕೊಳ್ಳೆಂಗೆ. ನಾವು ನೀವು ಅದನ್ನು ಸರಿಯಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕು. ಅವರ ಪ್ರಸನ್ನ ನಮ್ಮೋಡು ಕೂಡ ಇರಕರ. ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ನಾವು ಸಂಗಡವಿದೆ. ಸೊಲ್ಲಿಗೆ ಪಾಕಲ ಅವರ ವಾರ್ತೆ ಮಾರಾದದೆ. ಹೇಳಿ ಆತನ ವಾಕ್ಯ ಬದಲಾಗದು. ಎರಡನೇದು. ಎರಡನೇದಾಗಿ ಅವರ ವಾರ್ತೆಯಲ್ಲಿ ವಾಸಿಕರು ಎರಡನೇದು. அவருடைய அன்பு மாறாதது இரண்டாவதாகி அத்தனை பிரீத்தி பதிலாகது மூன்றாவதுடைய கிருபை மாறாதது மூன்றாவதாகி அத்தனை கிருபை பதிலாகது பிரச்சனை மாறாதது அத்தனை பிரசன்னத்தையும் பதிலாகும் போன வாரத்திலே நான் சொன்னேன் கடந்த வாரம் நான் எழுதி அவருடைய வல்லமை மாறாதது அத்தனை மகிமை பதிலாகும் நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க இக் காரியங்கள் நினைப்பில் அவருடைய வல்லமை மாறாதது அத்தனை மகிமை பதிலாகும் அவருடைய வாக்கு தத்தங்கள் மாறாதது அத்தனை வாக்தான பதிலாகும் அவருடைய நோக்கங்கள் மாறாதது அத்தனை உத்தேச பதிலாகும் இன்றைக்கு நான் சொன்னேன் இதின நான் எழுதி அவருடைய வார்த்தை மாறாதது அத்தனை வாக்கு ಬದಲಾಗದು ಅವರ ಅನ್ಬು ಮಾರಾದದು ಆತನ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗದು ಕೃಪೆ ಮಾರಾದದು ಆತನ ಕೃಪೆ ಬದಲಾಗದು ಅವರ ಪ್ರಸನ್ನ ಮಾರಾದದು ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಬದಲಾಗದು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಒನ್ಸ್ ಅಗೇನ್ ಐ ವಾಂಟ್ ಟು ರಿಪೀಟ್ ಇಟ್ ನಾನು ಮತ್ತೊಂದು ಬಾರಿ ಹೇಳುತ್ತೇನೆ ಇಸ್ ಪವರ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಬಲವು ಬದಲಾಗದು ಇಸ್ ಪ್ರಾಮಿಸಸ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ವಾಗ್ದಾನ ಬದಲಾಗದು ಇಸ್ ಪರ್ಪಸಸ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಉದ್ದೇಶ ಬದಲಾಗದು ಇಸ್ ವರ್ಡ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ವಾಕ್ಯ ಬದಲಾಗದು ಇಸ್ ಲವ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಪ್ರೀತಿ ಬದಲಾಗದು ಇಸ್ ಗ್ರೇಸ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಕೃಪೆ ಬದಲಾಗದು ಇಸ್ ಪ್ರೆಸೆನ್ಸ್ ವಿಲ್ ನೆವರ್ ಚೇಂಜ್ ಆತನ ಪ್ರಸನ್ನತೆ ಬದಲಾಗದು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಮಾರಾದ ದೇವ ನಮ್ಮೋಡು ಕೂಡ ಇರಕರ ಬದಲಾಗದ ದೇವರು ನಮ್ಮ ಸಂಗಡ ಇದ್ದಾರೆ ಕನ್ಬಾನ ದೇವ ಪಿಳ್ಳೆಗಳೇ ಪ್ರಿಯ ದೇವರ ಮಕ್ಕಳೇ ಒಂದರ ಕುರಿತಂ ಕವಲೆ ಪಡಾದಿರಿ ಯಾವುದರ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಬೇಡ ನಾಳೆಕ್ಕೆ ಏನು ಸೇಯನು ನಾಳೆ ಏನು ಮಾಡಬೇಕು ನಾಳೆಯೂ ಕರ್ತರ್ ಇರಕರ ನಾಳೆಯೂ ದೇವರು ಇದ್ದಾರೆ ಅವರ ವಲ್ಲಮೆ ಇರಕರ ಆತನ ಮಹಿಮೆ ಉಂಟು ಅವರ ವಾಕ್ ತತ್ವಗಳು ಇರಕರ ಆತನ ವಾಗ್ದಾನ ಉಂಟು ಉಂಗಳೆ ಕುರಿತ ತಿಟ್ಟಂಗಳು ಅವರಿಡತಲ್ಲಿ ಇರಕರ ನಿಮ್ಮ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಆತನ ಬಳಿ ಇದೆ ಕಡೆಯಸಿ ಬರಿಯಂದು ಮುಂಗಳೆ ಕಾತ್ತುಕೊಳ್ಳವರು ವಲ್ಲಮೆ ಕೊನೆಯವರೆಗೂ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಯಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದ ಹಾಗೆ ಒಂದರೆ ಕುರಿತು ಕವಲೆ ಪಡಬೇಡ ಆದ್ರಿಂದ ಯಾವುದರ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಬೇಡ ಪಿಳ್ಳೆಗಳ ಕುರಿತ ಕವಲೆ ಅವರೆಡುತ್ತುಕೊಳ್ಳುವ ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಆತನ ವಹಿಸಿಕೊಳ್ಳುತ್ತಾನೆ ಕುಟುಂಬತ್ತೆ ಕುರಿತ ಕಾರ್ಯಗಳೇ ಅವರು ಪೊರುಪೆಡುತ್ತುಕೊಳ್ಳುವ ನಿಮ್ಮ ಕುಟುಂಬದ ಬಗ್ಗೆ ಇರುವ ಚಿಂತೆ ಆತ ನೋಡಿಕೊಳ್ಳುತ್ತಾನೆ ಅವರು ಉಯಿರುಳ್ಳ ದೇವನು ಆತನು ಜೀವವುಳ್ಳ ದೇವರು ಸುಳ್ಳನೆಗಳೇ ಪುರಿದುಕೊಳ್ಳುಗ್ರ ದೇವನು ನಿಮ್ಮ ಸನ್ನಿವೇಶ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳುವ ದೇವರು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ನಮ್ಮ ಆರಾಧಿಕರ ದೇವನ್ ಏದೋ ಎಂಗೇ ಅವರು ಮೂಲೆಯಲ್ಲಿ ಉಟ್ಕಾರಂದಿರುಕ್ರ ದೇವನಲ್ಲ ನಾವು ಆರಾಧಿಸುವಂತ ದೇವರು ಯಾವ
அவர் மூலையில் குளித்துக் கொண்டிருந்த தேவர் ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார் ஆத்தன ஜனர மத்தியிலே வாசிசுவ தேவர் ஆல்வேஸ் ஹிஸ் பிரசன்ஸ் இஸ் வித் அஸ் ஆத்தன பிரசன்னத்தை நம்ம சங்கட சதாகாலவிதி கண்களை மூடி தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம் கண்களை மூச்சி தேவர ஸ்தானத்தில் பிரார்த்திசோம் கர்த்தருடைய பந்திக்கு நேராய் நாம் கடந்து போக போகிறோம் தேவர போஜனக்கு நேராய் நாம் ஓகலிதேவே கண்களை மூடி அவருடைய சமூகத்தினுடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா கண்களை மூச்சி ஆத்தன் திருஷ்டி நோடோட கண்மான தேவ பிள்ளைகளே பிரிய தேவர மக்களே ஒரு நாளும் கலங்க வேண்டாம் ஒன்று தினவு சிந்தை கொள்ள வேண்டும் ஆண்டவர் சீக்கிரமாய் வருகிறார் நம்ம தேவர் அதி வேகன பரலிதானே இயேசு சீக்கிரமாய் வர போகிறார் இயேசு அதி வேகன பரலிதானே அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமாக ஆத்தன முக திருஷ்டி நோடோட ஒரு நாளும் கவலைப்படாதீங்க ஒன்று தின சிந்தை பேட அவருடைய வார்த்தை மாறுவதில்லை ஆத்தன வாக்கு பதிலாகுவதில்லை அவருடைய அன்பு மாறுவதில்லை பிரீதி பதிலாகுவதில்லை அவருடைய கிருபை மாறுவதில்லை ஆத்தன கிருபை பதிலாகுவதில்லை அவருடைய பிரச்சனை மாறுவதில்லை ஆத்தன பிரச்சனை பதிலாகுவதில்லை கேட்டு கொண்டிருக்கும் போதே நீங்க கேளுத்திருவாகலே உங்க வீடுகளுக்குள்ளே அவருடைய பிரச்சனை நிம்ம மனங்களிலே ஆத்தன பிரசன்னத்தை உணருங்கள் அவருடைய பிரச்சனை உங்கள் மத்தியிலே நிம்ம ஆத்தன பிரசன்னத்தை நம்ம மத்தியிலே கிரேசி பிரச்சனை இப்பொழுது உங்கள் மத்தியிலே இறங்கி வருவதா ஆத்தன பிரசன்னத்தை ஈகளை நம்ம மத்தியிலே எழுதி பரலி Let the presence take complete control of your family. நிம்ம குடும்பத்த சகர் எல்லா அத்தோட்டிகளும் ஆத்தன பிரசன்னத்தை கொள்ள கண்களை மூடி வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்க எல்லார் கண்களை மூச்சு வாயில் தேய்து பிரார்த்திச்சோம் Let's close our eyes and look to the Lord in prayer. நவ கண்களை மூச்சு அதிருஷ்டி பிரார்த்திச்சோம் வாய்களை திறந்து எல்லாம் துதிங்க பார்க்கலாம் எல்லார் வாயில் தேய்து ஸ்தோத்திரம் பண்ணி எல்லார் வாயில் திறந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி எல்லார் வாயில் தேய்து ஸ்தோத்திரம் பண்ணி Just worship his name. ஆத்தன நாமோ நாராத Just worship his name. ஆத்தன நாமோ நாராத Hallelujah. Hallelujah. Thank you Jesus. We love your name. வாய்களை திறந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம் வாய்களை திறந்து அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க எல்லா வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க எல்லாரே வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க கர்த்தர் நீ நல்லவர் அப்பா கர்த்தர் நீ நல்லவன் தந்தை கர்த்தர் நீ நல்லவர் ஆண்டவரே மை ஸ்தோத்திரம் தந்தை நீ நல்லவன் நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே Thank you Father we bless your name Oh we bless your name கர்த்தர் நீ நல்லவர் ஆண்டவரே கர்த்தர் நீ நல்லவன் நன்றியோடுமை துதிக்கிறோம் பாத்திர நீரே இயேசுவே நீர் பாத்திரரே சொல்லுவோமா பாத்திர நீரே இயேசுவே நீர் பாத்திரரே பாத்திரர் பாத்திர நீரே இயேசுவே நீர் பாத்திரரே எல்லா வாய்களை திறந்து சொல்லுமா பாத்திர நீரே இயேசுவே இயேசுவே நீர் பாத்திரரே கண்களை மூடி உள்ளத்தினால் இருந்து ஆத்திர நீரே இயேசுவே இயேசுவே நீர் பாத்திரரே உம்மை போல் தெய்வம் இல்லை உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை எல்லாரும் சொல்லுமா உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை உம்மை போல் வேறு இல்லை பாத்திர நீ கண்களை மூடி கர்த்தருடைய பந்திக்கு நேராக கண்களை பாத்திரரே பாத்திரரே பாத்திர நீரே ரிமமா கதுரலமா சங்கடலமா ரிமமா துரலமா சங்கடலமா துரிமியே பாத்திரரே பாத்திர உன் கையில்
கர்த்தருடைய பந்திக்கு நேராய் வந்திருக்கிறோம் தேவரே போஷ்டக்கு நேராய் ஆண்டவரே தேவரே எங்களை உருவாக்குங்கப்பா தேவரே நம்மை ரூபிசு இந்த பாதத்தில் அர்ப்பணிக்கும் இந்த பாதத்தில் அர்ப்பிசுதே எங்கள் பரிசுத்தத்தை நம்பி வரவில்லை நம்ம பரிசுத்தத்தை நம்பி வரவில்லை எங்கள் நீதியை நம்பி வரவில்லை நம்ம நீதியை நம்பி வரவில்லை கிருபை நம்பி வந்திருக்கு நின்ன கிருபை நம்பி வந்திருக்கு எங்கள் கிருபை நம்பி வந்திருக்கு நின்ன கிருபை நம்பி நம்பி வந்திருக்கு எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா நம்ம அங்கீகரிச்சு எங்களோடு யாரெல்லாம் இணைந்து अर्पिसुवे निन्न पाददल्ले नन्ननु नीडुवे नीडुवे निन्न करगळल्लि नन्ननु अर्पिसुवे अर्पिसुवे निन्न पाददल्ले नन्ननु नीडुवे नीडुवे निन्न करगळल्लि नन्ननु अर्पिसुवे अर्पिसुवे निन्न पाददल्लि कुंभारने निन्न कैयल्लिरुव जेडि मन्नुन ओडेदु रूपिसय्या कुंभारने निन्न
ಕೈಯಲ್ಲಿರುವ ಜೇಡಿ ಮಣ್ಣು ನಾ ಒಡೆದು ರೂಪಿಸಯ್ಯ. ನನ್ನ ಚಿತ್ತವಲ್ಲ ಸ್ವಾಮಿ, ನನ್ನ ಚಿತ್ತವಲ್ಲ, ನಿನ್ನ ಚಿತ್ತ ದೇವಾ, ನೀಡುವೆ ನಿನ್ನ ಪಾದದಲ್ಲೇ. ಚಿತ್ತವಲ್ಲ ನಿನ್ನ ಚಿತ್ತ ದೇವಾ, ನೀಡುವೆ ನಿನ್ನ ಪಾದದಲ್ಲಿ. ಲಾರ್ಡ್ ಐ ಲಿಫ್ಟ್ ಯುವರ್ ನೇಮ್ ಓ Lord, I love to sing your praise. I'm so glad you're in my life. I'm so glad you came to save her. You came from heaven to earth to show the way. From the earth to the cross, my debt to pay. From the cross to the grave, from the grave to the sky, Lord, I lift your name on high. You came from heaven to earth to show the way. From the earth to the cross, my debts to pay. From the cross to the grave, from the grave to the sky, Lord, I lift your name on high. Lord, you lift your name on high. Lord, I lift your name. Father, we thank you, Lord. ದೇವರೇ ನನಗೆ ಕೃತಜ್ಞತೆಗಳು. We thank you for this wonderful moment. ಈ ಒಳ್ಳೆಯ ಸಮಯಕ್ಕಾಗಿ ನನಗೆ ಸ್ತೋತ್ರಗಳು. ನಿರಂತರಕ್ಕಾಗಿ ನಡೆಸಿದ ಈ ಸಮಯಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರಗಳು. ಅಪ್ಪತ್ತೆಯ ದ್ರಾಕ್ಷರಸದ ಕರಂಗಳಲ್ಲಿ ಕೊಂಡುವರು. ದೇವರೇ ಈ ರೊಟ್ಟಿಯನ್ನು ದ್ರಾಕ್ಷರಸನ ಹಸ್ತಗಳಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿ ಪರಿಶುದ್ಧಪಡಿಸು. ಪರಿಶುದ್ಧಪಡಿಸು. ಎಂಗಳಿಗೆ ಇದೆ ಪರಿಶುದ್ಧಪಡುತ್ತಿ ತರುವೀರಾ. ದೇವರೇ ಇದನ್ನು ನಮಗೆ ಪರಿಶುದ್ಧಪಡಿಸಿಕೊಡು. ಪಿಳ್ಳೆಗಳು ಎಂಗಳೋಡು ಕೂಡ ಸೇರಿ ಯಾರ್ಯಾರೆಲ್ಲಾಮ ಇದರಲ್ಲಿ ಪಂಗೆಡುಕ್ಕಿರಾರ್ಗಳು. ದೇವರೇ ನಮ್ಮೊಂದಿಗೆ ಸೇರಿ ಯಾರೆಲ್ಲ ಇದರಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿ ಅಂಗೆ ಉಮ್ಮಡಿ ಪ್ರಸನ್ನ ಇರಂಗುವದ, ಅವರ ಮಧ್ಯದಲ್ಲಿನ ಪ್ರಸನ್ನತೆ ಇಳಿಯಲಿ. ಉಮ್ಮಡಿ ಸಮೂಹ ಇರಂಗುವದ, ಅವರ ಮಧ್ಯದಲ್ಲಿನ ಸಾನ್ನಿಧ್ಯ ಇಳಿಯಲಿ. ಕುಟುಂಬಗಳುಡೆ ಪ್ರಸನ್ನತಿನಾಲೆ ಸೂಳಪಡುವರ. ದೇವರ ಅವರ ಕುಟುಂಬಗಳಲ್ಲಿನ ಪ್ರಸನ್ನತೆಯಿಂದ ಆವರಿಸಿಕೊಳ್ಳಿ. ಅಪ್ಪತ್ತೆಯಿಂದ ದ್ರಾಕ್ಷರಸತೆ ಇವರುಡೆ ಕರಂಗಳಲ್ಲಿ ಏಂದಿರಿಕ್ಕಿರ ಒಬ್ಬರೊರು ಕರಂಗಳಲ್ಲಿ ಏಂದಿರಿಕ್ಕಿರ ಅಪ್ಪತ್ತೆಯಿಂದ ದ್ರಾಕ್ಷರಸತೆ ಉಮ್ಮಡಿ ಪಾದತಲೆ ವಹಿಕೆ. ದೇವರ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ತಮ್ಮ ಹಸ್ತಗಳಲ್ಲಿರುವ ರೊಟ್ಟಿಯನ್ನು ದ್ರಾಕ್ಷರಸನ ಹಸ್ತಗಳಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸುತ್ತೇವೆ. ಪರಿಶುದ್ಧಪಡುತ್ತೀರಾ, ಪರಿಶುದ್ಧಪಡಿಸು, ಪರಿಶುದ್ಧಪಡುತ್ತೀರಾ, ಪರಿಶುದ್ಧಪಡಿಸು. ದೇವರ ಪಿತಾ ಕುಮಾರನ ಪರಿಶುದ್ಧಾವಿ ನಾಮತಿನ, ತಂದೆಯ ಮಗ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಅಪ್ಪತ್ತೆಯಿಂದ ದ್ರಾಕ್ಷರಸತೆ ನಾವು ಪರಿಶುದ್ಧವಾಗಿದ್ದೇವೆ. ದೇವರ ಈ ರೊಟ್ಟಿಯನ್ನು ದ್ರಾಕ್ಷರಸವನ್ನು ನಾವು ಪರಿಶುದ್ಧಪಡಿಸಿ ನಾವು ಅಯೋಗ್ಯರುಗಳಾಗಿ ಪಂಗೆಡುಕ್ಕಾದ ದೇವರ ಇದರಲ್ಲಿ ನಾವು ಅಯೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗವಹಿಸದೆ ಜಾಗೃತೆಯಲ್ಲಿ ಇದರಲ್ಲಿ ಪಂಗೆಡುಕ್ಕಾದ ಅಜಾಗೃತರಾಗಿ ನಾವು ಭಾಗವಹಿಸದೆ ಅಂಡವರೇ ಎಂಗಳೇ ನಾವು ನಿಧಾನಿತ ಅರಿಂದು ಕೊಳ್ಳಾಮಲ ಇದರಲ್ಲಿ ಪಂಗೆಡುಕ್ಕಾದ ಬಿಡು. ದೇವರೇ ನಮ್ಮ ನಿಧಾನವಾಗಿ ನಾವೇ ಪರೀಕ್ಷಿಸಿಕೊಳ್ಳದೆ ಭಾಗವಹಿಸದೆ ಎಂಗಳೇ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಅರ್ಪಣಿತು ಜಪಿಕರು ಮಂಡು. ದೇವರೇ ನಮ್ಮನ್ನು ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತೇವೆ. ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಸಿಂಧಪಟ್ಟ ರಕ್ತಂ ಎಂಗಳ ಅನೈವರೆಯೂ ಕಳುವಿ ಶುದ್ಧೀಕರಿಪದ. ದೇವರೇ ಮತ್ತೊಂದು ಬಾರಿ ನಮ್ಮನ್ನು ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಸುರಿಸಿದ ರಕ್ತವನ್ನು ಶುದ್ಧೀಕರಿಸಲಿ. ಕುರೆಗಳು ಕುಟ್ರಗಳು ಮೀರಿದರ್ಗಳು ಪಾಪಗಳು ಎಂಗಳಕ್ಕುಳಿ ಮರೆಯಿಂದಿರುಕುಮೆಯನಾಲ್ ದಯವಾಯಗಳೇ ಮಣ್ಣಿತ್ತು ಪರಿಶುದ್ಧಪಡುತ್ತೆ. ದೇವರೇ ನಮ್ಮಲ್ಲಿ ಮರೆಯಾಗಿರುವ ಅಪರಾಧಗಳು ಪಾಪಗಳು ಅಶುದ್ಧತ್ವಗಳು ನಮ್ಮನ್ನು ಕ್ಷಮಿಸಿ ನಮ್ಮನ್ನು ಬಿಡುಗಡೆ ಮಾಡು. ಇಂದ ವೇಳೆಯಲ್ಲಿ ಮಾಡಿಕೊಂಡು ಪರಿಶುದ್ಧ ರಕ್ತ ಎಂಗಳೇ ಕಳುವಿ ಶುದ್ಧೀಕರಿಕೆ. ದೇವರೇ ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಪರಿಶುದ್ಧ ರಕ್ತ ನಮ್ಮನ್ನು ಶುದ್ಧೀಕರಿಸಿ ಎಂಗಳೆಯ ಸಭೆಯಾಯಿ ಅನೈವರೆಯ ಪಾದದಲ್ಲಿ ಅರ್ಪಣಿಕರು. ನಮ್ಮನ್ನು ಸಭೆಯಾಗಿ ಎಲ್ಲರೂ ನಮ್ಮ ಪಾದಲೊಪ್ಪಿಸುತ್ತೇವೆ. ನೀರೇ ಮಡಿ ನಾಮಂ ಪರಿಶುದ್ಧ ಪಡುವುದ, ನಿನ್ನ ನಾಮ ಒಂದೇ ಪರಿಶುದ್ಧ ಹೊಂದಲಿ. ಆಶೀರ್ವದಿಂಗಪ್ಪ, ಆಶೀರ್ವದಿಸು ದೇವರೇ. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತುವಿನ ಮೂಲಕ ಜಪಿಕರು ಮೇಲೆ ನಲ್ಲ ಪಿತಾವೆ. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ಮುಖಾಂತರ ಬೇಡಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ ತಂದೆ. ಆಮೆನ್ ಆಮೆನ್. ವಿಶ್ವಾಸಿಗಳುಡೆ ಕರಂಗಳಲ್ಲಿ ಅಪ್ಪತ್ತುಂಡು ದ್ರಾಕ್ಷರಸತೆ ಮೇಂದಿ ಇರುಕ್ಕಿರಲಿ. ನಾನು ನಂಬುತ್ತೆ ನಿಮ್ಮ ಹಸ್ತಗಳು ರೊಟ್ಟಿಯು ದ್ರಾಕ್ಷರಸವಿದೆ ಎಂಬುದಾಗಿ.
அவர் என்று இரு போஜனம் பண்ணுகையில் அப்பத்தை எடுத்து பிட்டு தன் சீஷர்களுக்கு கொடுத்து ஆத்துனா ஆதின ராத்திரி போஜனம் ஆடுவாக ரொட்டி முறிந்து தன் சீஷர்கள் கொட்டு இதை வாங்கி புசியுங்கள் இதனு தகைது தின்னீர் இது உங்களுக்காக பிற்கப்படுகிற சரீரமாய் இருக்கிறது இது நிமகாகி கித்தல்படுவன நான் சரீரமாகிது அந்த கரங்களில் ஏந்தி இருக்கிற அப்பத்துண்டை போல ரொட்டியாகி அநேகருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய ரத்தமாய் இருக்கிறது இது அநேகர பாப க்ஷமாப்பண நிவர மாடுவ நன்ன பாப நன்ன பரிசுத்தவாத ரத்தமாகிது அந்தனு எபிரேயர் 9:22 சொல்கிறது எபிரேயர் 9:22 ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை ரத்த சுருசுவிக்கை இல்லதே பாப நிவாரணை இல்ல மனுகுலத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக எல்லா மனுஷக்குலத பாப்பங்களை ஒத்து தீர்வன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது இயேசுவின் ரத்தம் சுருசல்பட்டது அதை நாம் விசுவாசிக்கிறபடினாலே அதை நாம் நம்புவதறிந்த அந்த ரத்தத்தை ஆரக்தவன்னு நினைப்பூட்டுகிறதற்காக நினைப்பிசிக்கொள்ளுவந்து இந்த திராட்சை ரசத்தை இந்த திராட்சை ரசவன்னு நமக்கென்று அவர் கொடுத்து போயிருக்கிறார் நமகாகி அத்தனு கொட்டு ஓகிந்தார் இது ஒரு சபையுடைய கண்டுபிடிப்பு அல்ல இது யாவது சபை கண்டுபிடித்ததல்ல இது ஒரு பிஷப்போ போப்போ அல்லது பாஸ்டரோ சொன்ன காரியம் அல்ல இது யாரோ பிஷப்போ போப்போ அல்லது போதகரோ எழுதிக்கொண்டதல்ல ஆண்டவராகிய இயேசுவே இந்த பூமியில் இருந்தபோது சபைகளுக்கு இதை கொடுத்து போயிருக்கிறார் தேவராகிய இயேசு பூமியில் இருவாக சபைகளுக்கு அத்தனு கொட்டு ஓதன் கண்களை மூடி ஒரு விஷயாய் நாம் ஜெபிக்க போகிறோம் கண்களை முச்சு மத்தொந்து வார்த்தை நாம் பிரார்த்திசோம் ஹalleluya ஹalleluya பங்கெடுக்கிற ஒவ்வொருவருமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க இதில் பாகவைசோ பிரத்யபரன் தேவர் ஆசீர்வதிசுவந்தி தேவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து தேவர் அஸ்தங்களில் ஒப்பிசி கொட்டு அவருடைய கரங்களிலே அர்ப்பணிப்போமா ஆத்தன் அஸ்தங்களை நான் ஒப்பிசி கொடுவனா தேவன் நல்லவர் கர்த்தன் உள்ளேவனோ அவர் கிருபை என்றும் உள்ளது ஆத்தன கிருபையு சாஸ்வதவாதத்து Thank you Lord we bless your name என்னை தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் உம் பாதத்தில் என்னை தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் உம் பாதத்தில் உயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும் எல்லாரும் சொல்லும் ஆண்டவரே என்னை உடைத்து உருவாக்கப்பா உயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும் நாங்கள் ஒரு குடும்பமாக சபையாக சபையாக அங்கங்க ஆண்டவரே உங்களுக்கு இது ஒரு சடங்கு அல்ல இது யாவது ஒரு சம்பிரதாயம் அல்ல இது உண்மை இது சத்திய இது கதை அல்ல இது கதை அல்ல ஆகையால் இதுல பங்கெடுக்கிற தேவ பிள்ளைகள் அது இந்த பாகவிச தேவர் சென்னரு
இந்த அப்பத்திற்கும் திராட்சரசத்திற்கும் இரொட்டிக்கும் திராட்சரசக்கும் உண்மை உள்ளவர்களாக நம்பிகஸ்தராக கடைசி பரியந்தம் கொனையவரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவராத இயேசு கிறிஸ்துவன் மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி அவருடைய அன்பை பிறருக்கு பறைசாற்ற அதர பிரீத்தி இதருக்கு சாருவோம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம் நம்மை சமர்ப்பிச்சுக் கொள்வோம் அர்ப்பணத்தோடு அசமர்ப்பணையந்தி இந்த அப்பத்தை ஒருமித்து புசித்து இரொட்டின ஒந்தே சமனை திந்து இந்த திராட்சரசத்தை நாம் பானம் பண்ணுவோமாக இந்த திராட்சரசவன் நாம் பானம் ஆடுவோம் வாய்களை திறந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணி வாய்களை திறந்து தேவரிகே ஸ்தோத்திரம் ஆண்டவரே நீர் பெரியவர் கர்த்தர் நீர் தொட்டவனோ நீர் நல்லவர் ஆண்டவரே கர்த்தர் நீர் வல்லேவனோ உம்மை துதிக்கிறோம் நீனை ஸ்துதிசுத்தேவே God is so good God is so good God is so good He's so good to me. God, He's so good. God, He's so good. God, He's so good. He's so good to me. Yesu nallava Yesu nallava Yesu nallava nallava yenakendrum paraloga pidave paraloka thandeye பிள்ளைகளை நீர் இம்மட்டுமாய் நடத்தினதற்காக நன்றி நீன மக்களை நீ தோருக்கு நடத்தியதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தருடைய நாளிலே நாங்கள் இந்த பங்கெடுக்க இந்த பந்தியில பங்கெடுக்க தந்த கிருபைகளுக்காக நன்றி இந்த கர்த்தர் தினத்தில் இந்த தேவர போஜன பாகவிசில் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த வாரமெல்லாம் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்வீரா பிரத்தியொரு குடும்பங்களை நீ வாரப்பூர்த்தியாக கண்ணின மணித்து காது இந்த வாரமெல்லாம் எந்த வியாதியின் கிரியைகளும் நீ பிள்ளைகளை தொடாதபடி இந்த வாரப்பூர்த்தியாக நீன மக்களை நீ யாவது ரோக அணுகரே பிள்ளைகளை ஆசீர்வதியும் தேவரே நம்ம ஆசீர்வதிசு நன்மைகள் பெருகட்டும் சுபகளே ஹெச்சாகலி மானங்கள் உண்டாகட்டும் ஆதாயங்கள் உண்டாகலி குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும் குறைதகளோன எல்லாம் புரக்கியாகலி மாறாத தேவனுடைய வார்த்தையின்படி பதலாகாத தேவர மாத்தினந்தே மாறாத தேவனுடைய அன்பின்படி தேவர பிரீதி பதலாகாத மாறாத தேவனுடைய கிருபையின்படி நின கிருபை பதலாகாத மாறாத தேவனுடைய பிரசன்னத்தின்படி நின பிரசன்னத்தை பதலாகாத ஆகி வாரமெல்லாம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல காத்து நடந்து இந்த வார பூர்த்தியாகி நின மக்களை கண்ணின மணி தொடர்ந்து காத்து நாம மகிமைப்படட்டும் நிரந்தரமாகி நாம மகிமைப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே இயேசு கிறிஸ்துவின் முகாந்தர வேண்டிக்கொள்ளுதேவே தந்தை ஆமென் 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 நல்ல மனவே யெகோவனு கொண்டாடு ನನ್ನ ಸರ್ವೇಂದ್ರಿಯಗಳ ಆತನ ಪವಿತ್ರ ನಾಮವನ್ನು ಕೀರ್ತಿಸಿರು ನನ್ನ ಮನವೇ ಯೆಹೋವನನ್ನು ಕೊಂಡಾಡು ಆತನು ಮಾಡಿದ ಉಪಕಾರಗಳಲ್ಲಿ ಒಂದನಾದರೂ ಮರೆಯದಿರು ನಮ್ಮ ತಂದೆಯಾದ ದೇವರ ಪ್ರೀತಿಯು ಕುಮಾರನಾದ ಯೇಸುಕ್ರಿಸ್ತನ ಕೃಪೆಯು ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನ ಅನ್ಯೂನ್ಯತೆಯು ಸಹವಾಸವು ಅಭಿಷೇಕವು ಶಾಂತಿ ಸಮಾಧಾನವು ನಮ್ಮೆಲ್ಲರೊಂದಿಗೂ ಈಗಲೂ ಯಾವಾಗಲೂ ಸದಾ ಕಾಲವೂ ಇರಲಿ ಎಲ್ಲರೂ ಸೇರಿ ಹೇಳೋಣವೇ ಆಮೆನ್ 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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் சமாதானமாய் இருங்கள் மாறாத தேவனை சார்ந்து வாழுங்கள் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கட்டும் தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும் மறக்க வேண்டாம் இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று விசுவாசிக்கிறோம் மற்றவர்களுக்கு சொந்தக்காரர்களுக்கு நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் மே காட் பிளெஸ் யூ மே காட் பி வித் யூ